அப்புறமா நான் நாமக்கரணம் அப்புறம் பண்ணிடுறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப யூடியூப் போயிட்டு இருக்கு, லைவ் போறது இதெல்லாம் உங்களுக்கு ரெக்கார்ட்ல தெரியும். அதனால ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் டே இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுத்தது. நாளையில இருந்து கரெக்டா நம்ம வந்து போயிடும். இல்ல வந்தவங்களோட ஒரு மாதிரி நமக்கு பேர் தெரிஞ்சிடும். then we can start the சைட் பை சைடு பிரசன்ட் மார்க் பண்ணிட்டே போட்டுருவோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம் எல்லோரையும். 6 மணி வகுப்பு, இது வந்து அடல்ட்ஸோட 6 மணி வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது ஆக்சுவலி என்னன்னாக்கா லெவல் 1 வகுப்பு சொல்லுவோம். ஏன்னா அப்படின்னா இப்போ லெவல் 2 இருக்கான எஸ் இருக்கு, லெவல் 3யும் இருக்கு, லெவல் 4ம் இருக்கு, லெவல் 5யும் இருக்கு. லெவல் 5 இஸ் லைக் கிராஜுவேஷன். இப்போ இது வந்து பேசிக் படிதான். அப்படின்னா என்னது, நம்ம இப்போ கேஜி நுழைஞ்சு அப்புறம் ப்ரீ பிரைமரி செகண்டரி அப்புறம் ஒரு லெவலுக்கு வந்துருவோம் இல்லையா, அப்புறம் ஹையர் செகண்டரி அந்த மாதிரி வர போல இந்த மாதிரி படிப்பு திட்டமும் வச்சிருக்காங்க இஸ்கான் மங்களூர்ல. ஸோ அது வந்து நம்ம ஆனந்தமா என்ன படிக்க போறோம்னா வேற ஹிஸ்டரி ஜியோகிரபி எல்லாம் கிடையாது. இதே தான் பகவத்கீதா பத்தி தான் படிக்க போறோம், கிருஷ்ணரை பத்தி படிக்க போறோம். பகவான் வந்து அர்ஜுனனுக்கு என்ன சொன்னார் இதெல்லாம் தான் படிக்க போறோம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிக்கலாம். ஒரே 18 daysல எல்லாம் பகவத்கீதை படிக்க முடியுமானாக்கா முடியவே முடியாதுதான். அது வந்து இட் வில் டேக் டைம். சில பேருக்கு 1 வருஷம் எடுக்கலாம், சில பேருக்கு 4 வருஷம் எடுக்கலாம். இட் டிபெண்ட்ஸ் ஆன் அவர் இன்டெலிஜென்ஸ். எவ்வளவு நாட்டத்தோட எவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டா நம்ம கேட்கிறோம். பகவானை பத்தி உள்ள ஒரு இது இருக்கணும், என்னது ஒரு ஆர்வமும் இருக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் என்னது பக்தியும் இருக்கணும். கொஞ்சம் கடவுளாச்சே அது கேட்கணுமே, நம்ம டெய்லி போகணும். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஒரு ஆல்ரெடி யூ ஆர் மென்டலி ப்ரிப்பேர்ட் டு லேர்ன் இல்லையா. இன்னைக்கு சீக்கிரம் என்னண்டே வந்தேன் அந்த மாதிரி இருந்ததுன்னா கேஷுவல் ஆட்டிடியூட் இருந்ததுனாக்கா 4 வருஷம் எடுத்தாலும் அப்பவும் வராது. ஸோ ஐம் நாட் சேயிங் உங்களுக்கு வராது உங்களுக்கு வரும் அந்த மாதிரி கிடையாது. ஒருத்தருக்கு சீக்கிரம் ஏன் வருதுன்னா இட்ஸ் பிகாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டோட படிப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் தான் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. தட் இஸ் அ பிளாட்ஃபார்ம். சார்ஜஸே கிடையாது. நான் இப்ப வந்து லெவல் 6ல இருக்கேன். ஐம் ஆல்சோ ஸ்டூடெண்ட். ஆனா என்னன்னா சார்ஜஸ் ஒன்றும் கிடையாது. சேவாவா எடுத்து நான் வந்து இப்ப டீச் பண்ற போல மாதாஜி இருக்காங்க, உங்களோட அட்மின் மாதாஜி சுனந்தா பிரியா மாதாஜி இஸ் அ வெரி நியூ. இப்போ 2 மாசம் முன்னாடி ஜாயின் பண்ணாங்க. ஜனவரியில ஜாயின் பண்ணா பிப்ரவரியில அட்மினா ஆக்கிட்டேன். ஏன்னா வெரி டிவோட்டட். எல்லா கிளாஸ் வருவாங்க, சேவை பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தா அதுக்கு என்ன சேவா பண்றீங்களான்னா ஓ பண்றேன் அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து எப்படி ஸ்கிரீன் ஷேர் பண்ணுவோம் எல்லாம் படிக்கிறாங்க, ஜப்பா படிக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ நீங்களும் வந்து சேவா பண்றதுக்கு வரலாம். அது செகண்டரி ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கலாம், பகவத்கீதா வந்து படிக்கலாம். ஸோ இங்க வந்து இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு தான் நம்ம வந்து வர்ச்சுவலா போனோம்னா மங்களூர்ல இருக்கு, ரொம்ப தூரம் இல்லையா. நம்ம ஊர்ல இருந்து போனோம்னா கஷ்டம். ஸோ கஷ்டம்னா என்ன, கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்ப நம்ம வந்து எல்லாம் இப்ப ஆன்லைன்ல இருக்கிறதுனால ஆன்லைன்ல வந்துட்டோம். கிருஷ்ணரோட பாதத்தை சேவிச்சு, ராதாராணி இருக்காங்க, எல்லா குருமார்கள்லாம் கீழே இருக்காங்க, அவங்களோட பாதத்தை எல்லாம் தொட்டு சேவிச்சு இந்த 18 days கோர்ஸ் ஒரு வந்து இது மாதிரி என்ன ஒரு யஜ்யம் நடத்துறா போல நம்ம எடுத்துட்டு இந்த 18 நாளும் கண்டினியூஸா எனக்கு வரத்துக்கு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும். நான் வருவேன் எல்லாம் தைரியமா எல்லாம் சொல்ல முடியாது. அவங்களோட அனுகிரகம் இருந்தா தான் நம்மளால வர முடியும். ஸோ அதுக்கு அவங்க வேண்டிக்கணும். எனக்கு வந்து இந்த ஆல் தி 18 days கோர்ஸ் நல்ல மனசு இருத்தி நான் இது கேட்கறதுக்குள்ள எனக்கு அதுக்குள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வேண்டி கேட்டுனா கண்டிப்பா அவர் வந்து நம்ம மனசு உள்ளூர என்ன நினைக்கிறோமோ அது வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. ஸோ இப்போ ஹரே கிருஷ்ண மந்திரம் 3 வாட்டி சொல்றேன். அப்புறம் நம்ம வந்து பிரணத்தின்னு ஆரம்பிக்கலாம். பிரணத்தி இஸ் லைக் பிரேயர். எப்படி ஸ்கூல்ல பிரேயர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நமக்கும் ஒரு பிரேயர்ஸ் இருக்கு. எல்லா ஆச்சாரியர்களுக்கு, கிருஷ்ணாக்கு, ராதைக்கு எல்லாம் நமஸ்காரம் தான். வைஷ்ணவர்கள், நீங்கள் எல்லாருமே வைஷ்ணவர்கள். இப்ப நம்ம ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து வந்திருப்போம். சில ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்தெல்லாம் கூட வருவாங்க. சோ அந்த மாதிரி நம்ம இடமும் என்ன குலம் கோத்திரம் அப்புறம் என்னது காஸ்ட் கிரீட்லாம் சொல்றோமே ஒண்ணுமே நம்ம பார்க்க வேண்டாம். கிருஷ்ண பக்தர்கள் ஆயிடுச்சுன்னா நம்ம எல்லாருமே வைஷ்ணவர்ஸ். சோ வைஷ்ணவர்களுக்கு ஒரு பிரணாம் மந்திரம் இருக்கு, அதுவும் நம்ம படிப்போம். எல்லாமே நம்ம வந்து பிரணத்தில வரும். இப்ப ஹரே கிருஷ்ண மந்திரம் இஸ் சிம்பிளஸ்ட் மந்திரம். எல்லாரோட வாயிலும் அது வந்துட்டே இருக்கும். ஓகே, இப்ப நீங்க காலையில 5:30 மணிக்கு வந்துட்டீங்கன்னாக்கா ஒரு டிவோட்டியா வந்து ஜப்பா எடுக்கலாம். நீங்க வந்தாதான் யூ வில் எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருக்கும். இப்ப நான் 3 வாட்டி சொல்றேன், நம்ம வந்து வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். இந்த கோயிலோட என்னன்னா விக்ரம் நம்ம பகவான் என்ன ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். ஏன்னா அவர் வந்து ராதா கோவிந்தா தான் அவர் இது பகவானா நமக்கு வந்து காட்சியாளர் தர. உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி அப்படின்னு. அது வந்து விஸ்வரூப தரிசனம். காலையில சீக்கிரம் என்னது இது பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பகவானுடைய திருமுகத்தை பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய நிறைய பாவங்கள் அழிஞ்சு போயிடுமா. என்ன மாதிரி பாவம்னாக்கா அது தெரியாம நம்ம நிறைய பாவம் பண்ணுவோம். இப்பவும் பண்ணிட்டே இருப்போம். அப்படியே நடந்து போவோம், எறும்பை மிதிச்சிடுவோம், ஏதோ 8 கால் பூச்சி இருக்கும், அதோட கால் ஒடிஞ்சிருக்கும், நம்ம காரணம். ஏதோ பழைய புக்கு ஓப்பன் பண்ணிருப்போம், அப்படி மூடி இருப்போம், அதுல ஒரு
புக்குவம் இருந்திருக்கும், அது இறந்து போயிருக்கும் நம்ம கையால, நமக்கு தெரியவே தெரியாது. சோ அந்த மாதிரி பாவங்கள்லாம் அதெல்லாம் பாவம் தான் கண்டிப்பா. அதுக்கெல்லாம் நமக்கு இது கிடைக்கும், பலன். பாவத்தோடையும் பலன் எடுக்குமே. ஆனா பகவான் அதெல்லாம் நம்மளை he will மேனேஜ். அதெல்லாம் பெரிய குற்றம் இல்லை, ஏன்னா நீ என் பேர் எடுக்கிற அப்படின்றது. சோ அவருடைய மங்களாரத்தின்னு நான் போடுவோம், 4:30 மணிக்கு இருக்கும். சோ எல்லாரும் கலந்துக்குங்கோ. எல்லாம் டெய்லி நான் போடுவேன், அது டெய்லி த மெசேஜ் இஸ் ரிப்பீட்டட். சோ உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த லிங்க் தான் போனோம் காலையில அப்படின்னு. யாருக்கு முடியறதோ, ஷிஃப்ட் டியூட்டில இருக்கிறவங்க, ரொம்ப வயசான இருக்கிறவங்க, லேட்டா தான் படுத்துக்கிறோம், எழுந்து முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க எக்ஸ்கியூஸ். பட் யாருக்கு முடியறதோ அவங்களுக்கு எல்லாம் அட்வான்டேஜ். சோ கண்டிப்பா அது கலந்துட்டு அப்போ ஜப்பா செஷன் இருக்கும், நீங்க எல்லாம் பண்ணலாம். சும்மா ஒரு பிரீஃபா அப்படி ஒரு ப்ரிஃபைஸ் சொன்னேன், அதே நிறைய இன்ஃபர்மேஷனா இருக்கும் உங்களுக்கு, டோன்ட் வரி. மெதுவா உங்களுக்கு எல்லாம் புரியும். சோ நம்ம இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில்ல இருந்தா நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். தேங்க்ஸ் டு தெம். அது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சோம். हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. நம்ம பிரணத்திக்கு போயிடலாம். பிரணத்தி இஸ் லைக் பிரேயர். நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எல்லா கடவுளுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிக்கிறதுக்கு. திஸ் இஸ் இன் சான்ஸ்கிரிட். அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் படிக்கிறேன். இது உங்களுக்கு குரூப்ல போடுவாங்க, மாதாஜி போடுவாங்க, சுனந்தா மாதாஜி உங்க அட்மின், அவங்க இதெல்லாம் போடுவாங்க. போட்டாச்சுன்னா யூ கேன் டேக் அ பிரிண்ட் ஆர் கீப் ரீடிங். அப்ப அது படிச்சுட்டே இருக்கும்போது வந்துடும். செகண்ட் டே நாளையில இருந்து அப்ப உங்களுக்கு படிக்க முடியுமான்னு முடியாது. இன்னும் 2-3 நாள் எடுக்கும், 4-5 நாள் எடுக்கும். டேக் யுவர் ஓன் டைம். 18 days இஸ் அ பிக் பீரியட். ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல படிக்கும். இன்னைக்கு ஸ்டார்டிங்ல நான் படிச்சுடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.
சோ இதுதான் நம்மளுடைய பிரணத்தி. இது கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கு. உங்களுக்கு வேணா கொஞ்சம் ஷார்ட் பண்ணி நாளையில இருந்து போட்டு விடலாம். ஓகே, ரொம்ப பெருசா இருக்குன்னு உங்களுக்கு தோணினா இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குனாக்கா நோ ப்ராப்ளம். அப்புறம் போக போக லெவல் 2 லெவல் 3 வரும்போது கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கலாம். இட் இஸ் அப் டு அஸ். மினிமம் மட்டும் நம்ம படிக்கலாம். ஓகே, இப்ப நம்ம என்னது பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் வகுப்புக்கு தான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. சோ 18 நாள்ல எவ்வளவு புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இட் டிபெண்ட்ஸ் ஆன் அவர் இன்ட்ரெஸ்ட் ஆல்சோ சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி. சோ பகவத்கீதை அத்தியாயம் 1 அததான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதோட என்ன டைட்டில்? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். குருங்கிறதும் குருவரும் டிஃபரன்ஸ். ஓகே, நம்ம அந்த தமிழ்ல வந்து ரெண்டும் சேமா தான் எழுதுவோம். குருங்கிறது யாரு? நமக்கு சொல்லி கொடுக்குறவங்களோ அவங்களுக்கு குரு. அப்ப நம்ம குருக்ஷேத்திரம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து குருக்ஷேத்திரம். இது பேரு என்னது? அந்த இடத்தின் பேரு குருக்ஷேத்திரம். சோ அது குருக்ஷேத்திரம் தான் நம்ம படிக்கணும். ஓகே, அது அந்த போர்க்களத்தில் வந்து படைகளை கவனித்தல். இதுதான் வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன படைகள்? அர்ஜுனன் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியா வந்துட்டான். ஏன்னா he was challenged. வந்து சத்திரியர் இல்லையா? சத்திரியர்கள் எல்லாம் எப்படின்னா, ராஜாமார்களுக்கு எல்லாம் நாங்க படையெடுக்க வரோம் அப்படின்னா, இல்லப்பா வராதே இப்படின்லாம் சொல்ல முடியாது. சொல்லி பார்க்கலாம், சமரசம் பண்ணி பார்க்கணும். அப்போ நம்ம வீம்பா அவங்க வந்து பண்ணதான் போறாங்கன்னாக்கா நம்ம வந்து இதா வந்து என்னது, என்ன பண்றது அப்படிலாம் இருக்க முடியாது. அதனால படைகள்லாம் ரெடியா வச்சிருப்பாங்க. யாரு ஆக்கிரமிக்கிறதுக்கு வந்தாலும், யாரு படையெடுத்துன்னு வந்தாலும் நம்ம வந்து எதிர்த்து நிற்கணும். சோ அந்த மாதிரிதான் இவரோட சுச்சுவேஷன் ஆயிடுத்து. இவர் வந்து எதிர்த்து நிக்கிற சுச்சுவேஷன் வந்துடுது. சோ அதுக்கு கிருஷ்ணருக்கு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. சோ கிருஷ்ணர் சொல்றேன், நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்ப்பா. ஏன்னா உனக்கு வந்து ஒரு கார் டிரைவர் மாதிரி, உனக்கு வந்து தேரோட்டியா இருக்கேன். வேற ஒண்ணும் நான் பண்ண மாட்டேன். ஐ வில் நாட் ஹெல்ப் யூ. நீ எங்க இந்த சைடு தேர் ஓட்டுனா ஓட்டுவேன், இங்க ஓட்டுனா ஓட்டுவேன். இந்த வேலையை நான் பண்றேன். அதுக்கு என்ன, நோ ப்ராப்ளம் கிருஷ்ணா, நீ என் கூட இருந்து போறோம் அப்படின்னா. ஒரு ஒரு ஸ்லோகாலையும் நம்ம படிக்கணும். நம்ம லைஃப்ல அதை எப்படி எடுக்கணும், அந்த மாதிரி நம்ம எல்லாமே பாடமா இருக்கும் நமக்கு. அர்த்தம் புரிஞ்சா, நல்லா அர்த்தம் புரிஞ்சுட்டோம்னா, அதனாலதான் நம்ம இஸ்கான்ல எப்படின்னா எல்லாம் எனக்கு ஸ்லோகம் வருது இல்லையா, ஸ்லோகமே செகண்டரி. இது வந்து ஆஃப்டர் ஆல் என்ன, அது நர்சரி ரைம் மாதிரி தான். ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தைக்கு தெரியாது. அப்புறம் சொல்லி சொல்லி அது வந்துடும். அது ட்விங்கிள்னா என்னது, ஸ்டார்னா என்னது, அது குழந்தைக்கு தெரியாது. அதே போல ஸ்லோகா எனக்கு தெரியும், டெய்லி நாங்க சொல்றோம், அதனால கட கட கடான்னு சொல்றேன்னா அது பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பகவத்கீதா இஸ் வந்து லைஃப் மேனுவல். நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் அது வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த ஏஜ்ல இருந்து வாழறோம், இன்னும் 80 வயசு இருப்போமா, 90 வயசு இருப்போமா, இல்ல 5 வயசுல போயிடுவோமா தெரியாது நமக்கு. அப்ப எவ்வளவு நாள் இருப்போமோ அவ்வளவு நாள் நம்ம வாழணும். எப்படி வாழணும் அதுதான் வந்து பகவத்கீதால சொல்லியிருக்காரு. த்ரூ அர்ஜுனா சொல்றா போல சொல்லி நமக்கு தான் யாரெல்லாம் வந்து இதை படிக்கிறோமோ நம்ம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் இது வந்து கொடுத்துருக்கு. ஒரு ஒரு ஸ்லோகத்திலயும் அதுல உள்ள ஒளிஞ்சுன்னு இருக்கும். நம்ம ஒரு கிரகஸ்தனா இருக்கோமா, அப்ப நமக்கு அதை எப்படி கேட்ச் பண்ணிக்கணும். நம்ம ஸ்டூடெண்டா இருக்கோமா, ஸ்டூடெண்ட் வந்து நம்ம எப்படி இல்ல, நான் வந்து சீனியர் சிட்டிசன்னா, நான் வந்து ஒரு வயசான ஒரு 60 வயசு மேல ரிட்டையர் ஆயாச்சு. அப்ப என்னோட லைஃப்ல நான் அதை வந்து அந்த கருத்தை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி அது கருத்து வந்து சொல்லும். அது வந்து நமக்கு புரியற போல புரிஞ்சுட்டு எடுத்துக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணன். இதெல்லாம் யாரு நமக்கு இதனுடைய இஸ்கான் ஆர்கனைசர் யாரு வந்து நிறுவனம் பண்ணினாரோ அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். ஸ்ரீல பிரபுபாத், அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ், தட் இஸ் இஸ்கான், கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவருடைய போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம வந்து எல்லாமே படிக்கணும். ஓகே, இப்ப அவரோட ஒரு 4-5 அவரோட வந்து என்னது ஹிஸ்டரி பார்க்கணும் இல்லையா, அவரோட பயோகிராபி, எப்படி அவர் எங்க பிறந்தார், என்ன பண்ணார், அது பார்த்துட்டு தென் வில் கோ இன்சைட். 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி ஜன்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா குடும்பத்தில், அது ஒரு கம்யூனிட்டி. ஓகே, நம்ம இதுல இருக்காங்க இல்லையா, பிள்ளை அது மாதிரி ஒரு ஜாதியோ ஒரு மதமோ இன்னும் இருக்குமே, அது போல அவங்களோட ஒரு கம்யூனிட்டி காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபைச்சரண் என்று அழைக்கப்பட்டார். அம்மா அப்பா பேர் வச்சது என்னது, அபைச்சரண். இவரது பெற்றோர் ஸ்ரீமன் கௌர் மோகன் தே மற்றும் ஸ்ரீமதி ரஜினி தே. அவர்கள் வைஷ்ணவர்கள். எகைன் வைஷ்ணவனா என்னது, நான் ஃபர்ஸ்டே சொன்ன போல நம்ம எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள். யாரெல்லாம் கிருஷ்ண பக்தரோ அவளுக்கெல்லாம் ஒரே பேர் என்னது, வைஷ்ணவாஸ். நோ பிராமின் சத்ரியன் அந்த இது ஒண்ணுமே நமக்கு பார்க்க வேண்டாம். எல்லாரும் ஒரே கேட்டகரி. அது ஃபாரினரா இருக்கட்டும், அமெரிக்கனா இருக்கட்டும், இந்தியனா இருக்கட்டும், எந்த ஜாதி மதம் ஒன்னும் பேதம் இல்லாம நம்ம எல்லாருமே வைஷ்ணவாஸ் அப்படின்னு பேர் வந்தோம். சோ அவர்களும் வைஷ்ணவர்கள்னா என்ன அர்த்தம், அவங்களும் வந்து கிருஷ்ணரை வழிபட்டுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை வந்து அந்த ஒரு 5 வயசு ஆயிடுத்து. 1901ஆம் ஆண்டில் அபைச்சரன் தனது 5 வயதில் தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த டைம்ல வந்து விளையாடுறதுக்கெல்லாம் இப்ப எல்லாம் மொபைல் போன் இருக்கிற ஒண்ணும் இல்ல. பாவம், எங்க பார்த்தாலும் தேர் இழுக்கிற விழா இதைதான் அந்த குழந்தை பார்த்திருக்கு. அப்போ எனக்கும் அந்த மாதிரி தேர் இழுக்கணும். பெரிய பெரிய தேர் இழுக்க முடியுமா, குழந்தையால முடியாது. அப்போ அதுக்கு வந்து அது விளையாடணும்னு சொன்னோன்னா அவ அப்பா வந்து மரத்தால ஒரு பொம்மை மாதிரி அந்த இது மரத்தால ரதம் எல்லாம் பண்ணி குழந்தை எல்லாம் விளையாட வைப்பாரு. விளையாட்டே என்னது, ஹரே கிருஷ்ணா இதுதான் விளையாட்டு அவங்களுக்கு.
அந்த மகாமந்திரம் சொல்லிட்டே அதுகள்லாம் தேர் இழுக்கிற போல சின்னதை பண்ணி அது மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. எப்போ 5 வயசா இருக்கும்போது அவ அப்பா அந்த மாதிரி அவருக்கு அதோட இன்ட்ரெஸ்ட் சொல்றேன். அந்த குழந்தை வந்து சுற்றுப்புறத்தையும் பார்த்து என்னதை பார்த்தது, ரதம் இழுக்கிற அந்த திருவிழா தான் அடிக்கடி பாக்குறது. அந்த மாதிரி இடம் அந்த மாதிரி ஒரு வீடு சூழ்நிலை. அப்ப அந்த குழந்தை அது போல வந்து இஸ் கெட்டிங் க்ரூம்ட், அது போல க்ரூம். அப்ப வந்து கொஞ்சம் பெருசாயிடுற அவ வந்து 26ஆம் வயது 1922ஆம் ஆண்டில் தனது 26ஆம் வயதில் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். இப்பெல்லாம் ஆன்லைன் நம்ம படிக்கிறோம், அப்பெல்லாம் கிடையாது இல்லையா. ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி, ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடி கூட எங்கேயாவது யாராச்சும் ஒரு பழிக்கு வந்துட்டா நம்ம தான் போவோம். ட்ரெயின் பிடிச்சோ பஸ் பிடிச்சோ அங்க போய் உட்கார்ந்து அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம கஷ்டப்பட்டு போய் கஷ்டப்பட்டு வருவோம். அந்த கஷ்டமா தெரியாது. அங்க நம்ம சொற்பொழிவு கேட்டோங்கிற ஒரு நிறைவோட வருவோம். இப்ப எல்லாம் ஆன்லைனுக்கு வீட்டுல உட்கார்ந்த படிக்க நம்ம வந்து எல்லாம் ஈஸியா எடுத்து. அப்ப வந்து அந்த மாதிரி டைம்ல அவரோட காலத்துல வந்து 1922ஆம் ஆண்டில் ஏதோ ஒரு வந்திருக்காரு, அவரோட கேட்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பார்த்தா உன்னிப்பா இவர் கேட்டுட்டு இருக்காரு. அவரும் வந்து பாக்குற பாக்கி எல்லாரும் ஒரு மாதிரி செதறது, அவருடைய மனசெல்லாம் எங்கேயோ செதறது. இந்த ஒரு ஆடு மாத்திரம் நல்லா கேட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்சு போயிடுது. ஆஹா, இந்த ஒரு நல்ல சீடனா இருக்கானே, சீடனா நல்ல பக்தி மயமா இருக்கானே அப்படின்னு. அப்ப அவங்களோட பாண்டிங் இதான் எடுத்து அவரோட கண் பார்வை படுறதும் இவருக்கும் அந்த அவர் சொல்றதெல்லாம் எடுத்துட்டு இதா இருந்தார். 1933ஆம் ஆண்டில் அவரிடம் தீட்சை பெற்றார். தீட்சைன்னா என்ன அர்த்தம்னா ஒண்ணும் கிடையாது. இப்ப நாங்களாம் கூட தீட்சை எடுத்துக்கணும். எந்த நேரம் பகவானோட சிந்தனையில இருக்கணும், அவங்களுக்கு சேவா புரியணும், பக்தர்களுக்கு சேவை புரியணும், பகவத்கீதா படிங்க, பாகவதம் படிங்க, இதுதான். இப்பெல்லாம் ரிட்டையர்ட் பீப்புளுக்கு தே கேன் டு. ஆபீஸ் போறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆபீஸும் போகணும், திரும்பி வீட்டுக்கு வந்தாலும் வீட்டு வேலை இருக்கும். அப்புறம் பக்தி எங்க பண்றதுன்னா இருக்கிற நேரத்தையும் பக்தி பண்ணலாம். சோ ஆனா அவர் என்ன பண்ணார், அவருடைய எத்தனாவது வயசு 33னா ஒரு 26 36 அந்த வயசுல அவர் வாஸ் ஒர்க்கிங் ஆல்சோ. அவர் பிசினஸ் எல்லாம் பண்ணியிருந்தார். அப்போ வந்து இது என்னது ஆச்சாரியரோட இதுல இருந்தார், சேவையில் இருந்தார். அப்ப அவர் வந்து தீட்சை பெற்றார். மேலும் அபயச்சரண் அரவிந்தராக பெயரிடப்பட்டார். இப்ப எங்களுக்கு எல்லாம் என்னன்னா, இப்ப எனக்கும் வந்து என்னோட பேர் நாராயணன், லலிதா நாராயணன். ஆனா எனக்கு வந்து தீட்சா அனுப்புற என்னன்னா பேர் கொஞ்சம் மாத்துவேன். இப்ப லலிதா வினோதினி தேவிதாசி அப்படின்னு சும்மா ஒரு இந்த பேர் மாதிரி ஒரு தீட்சை பேர். அப்ப அவர் வந்து இப்ப ஆச்சாரியார் என்ன சொல்றாரோ அது கேட்கணும். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, பணம் எப்பெல்லாம் உனக்கு பணம் கிடைக்காது, ஏன்னா அவர் வந்து பிசினஸ் தான் பண்ணியிருந்தாரு. ஸோ மெடிக்கல் ஏதாவது பண்ணிட்டு இருந்தார். உனக்கு எப்போல்லாம் எக்ஸ்ட்ரா பைசா வருதோ, செலவு போக மிச்சம் வரும் இல்லையா, அது என்ன பண்ணும், நீ புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944ஆம் ஆண்டில் பேக் டு காட் ஹெட் அந்த மாதிரி ஒரு மேகசின் எவ்ரி ஐ திங்க் 15 டேஸ் இல்ல, ஆமா 15 டேஸ் பை வீக்லி, அப்ப அந்த மாதிரி பை மந்த்லி சாரி, அப்போ மாசத்துக்கு 2 அந்த மாதிரி வந்து ஒரு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அவர் இல்லைனாலும் அது தொண்டு அதை இந்த ஃபாலோ பண்றவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேக் டு காட் ஹெட் அப்படின்னா என்னது, பகவானுடைய இடத்துக்கு தான் நம்ம போகணும். அங்கேதான் வந்திருக்கோம், நமக்கு எல்லாருக்கும் அங்கதான் திரும்பி போகணும். இப்ப நமக்கு எல்லாம் சக்தி விகடன் அது மாதிரி எல்லாம் நிறைய வரதே, ஆன்மீக புத்தகம் வரதே. அது போல அந்த காலத்துல அவர் வந்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த இதழ் மாதம் இருமுறை எழுதியிருக்கேன், மாதம் இருமுறை வெளியீட்டை தொடங்கினார். அந்த மாதிரி ஆரம்பிச்சார். அதுல என்னெல்லாம் இன்புட் யாரோ எழுதுவாங்க, இவரே எழுதுவார் அந்த மாதிரி. மேலும் சைத்தன்ய பகவான் இன்னொன்று என்ன சொன்னார், அவருடைய ஆச்சாரியார், அவருடைய இந்த குரு சைத்தன்ய மகாபிரபுவின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அபயாவை வலியுறுத்தினார். அவருடைய என்னது மகாமந்திரம், இந்த கலியுகம், இந்த கலியுகத்தை வந்து நமக்கு ஒரே ரட்சை என்னன்னாக்கா பகவானுடைய நேமை நம்ம நாமத்தை வாயால உச்சாரணம் பண்ணி பகவான் இடத்தில் போகலாம். அதுக்கு முன்னாடி யுகத்துல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப கடினமா வந்து அவங்க வந்து இது இருக்கணும், தபஸ் இருக்கணும், யாகம் நிறைய பண்ணணும், யஜ்யம் பண்ணணும், கோயில் எல்லாம் போயிட்டு அர்ச்சனை பண்ணணும், ரொம்ப கடினமா இருக்கும். பணச்செலவும் செலவுனா ரொம்ப இது டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கு. இப்ப அப்படி இல்லை, வீட்லயே உட்கார்ந்து நீங்க நாமஸ்மரணம் பண்ணலாம். பகவானை நினைத்து நாமத்தை சொன்னாலும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த அதே இஃபெக்ட் உங்களுக்கும் பகவான் இடத்தில் போறதுக்குள்ள அந்த வழி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் சொன்னோன்னே, நம்ம இந்தியாவில மாத்திரம் இல்லை, நீ வெளியூர்லயும் போயிட்டு பண்ணு. ஏன்னா இவர் கான்வென்ட் எஜுகேட்டட். அபயச்சரண் யாரு, நம்ம பக்தி வேதாந்த பிரபுபாத் கான்வென்ட்ல படிச்சதுனால இங்கிலீஷ்லாம் நல்லா தெரியும். அப்ப நீ வெளியூரும் போ, அங்கே இருக்காங்களே நிறைய மக்கள்லாம் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து இது தெரியணும், முக்தினா என்னதுன்னு தெரியணும், அவங்களுக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் ஹிப்பீஸ் எல்லாம் இருந்த காலம். சரி, அதுக்கு என்ன அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு இமிடியேட்டா எல்லாம் போக முடியாது, ஏன்னா அவர் கல்யாணம் ஆகி குழந்தைலாம் இருக்கே. சோ அது வேலையெல்லாம் முடிச்சு அவருக்கும் வயசாகி அவளோட குழந்தைகள் எல்லாம் நல்ல ஒரு மாதிரி செட்டில் பண்ணி, இனிமே எனக்கு வயசாயிடுதுன்னு சொல்லிட்டு வீட்டுல கால் மேல கால் போட்டு ரெஸ்ட் பண்ணலாம்லாம் தோணலை. ஏன்னா ஆச்சாரியா சொல்லியிருக்காரு, நீ வந்து வெளியூர் போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும்னு. அப்ப அவருக்கு என்ன வயசு, 69 முடிஞ்சு 70வது வயசு. கிளம்பிட்டார். வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பெல்லாம் முடிஞ்சோடுது, இனிமே நான் வந்து அவர் சொன்னதை நான் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணார். எஸ், அப்ப கப்பல்ல போறார், அவையிலிருந்து சுவாமி வரை. அப்ப இங்கேயே வந்து பக்தி பண்ண அவருக்கு என்ன பட்ட பேர் வந்து சுவாமிஜி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. நல்ல ஒரு
தேர்ச்சி பெற்றிருந்ததுன்னா. சோ அவையிலிருந்து சுவாமி வரை அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ, கௌடியன்னா என்னதுன்னா பெங்காலிஸ், அவங்களுக்கு வந்து கௌடியான பேர். கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின் உறுப்பினர்களால் 1947ஆம் ஆண்டில் அவருக்கு பக்தி வேதாந்தா என்று பெயர் வழங்கப்பட்டது. சுவாமின்னு கொடுத்தாங்க, அப்புறம் பக்தி வேதாந்தா, அவ்வளவு பக்தியில முங்கி போயிருக்கார், அப்புறம் ரொம்ப பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 1959 அவருக்கு சுவாமி என்ற பட்ட பெயரும் வழங்கிது. ஓகே, ஃபர்ஸ்ட் பக்தி வேதாந்தா, அப்புறம் சுவாமின்னு பட்ட பெயர். அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாத ஜலதூதா என்ற கப்பலில், என்ன மாதிரி கப்பல் அது? சரக்கு கப்பல், உட்கார்ந்துட்டு கம்ஃபர்டபுளா போற போல எல்லாம் கிடையாது, நிறைய சாமான் எல்லாம் கடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கப்பல்ல அவர் போறார். ஜலதூதான்னு அது பேர். ஜலதூதா என்ற சரக்கு கப்பலில் அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். அப்புறம் ஜூலை எப்போ 65 போயிருக்கார். அதுக்குள்ள ஜூலை 66 என்ன பண்ணிட்டார்? உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். மேஜிக்கலி டிரான்ஸ்ஃபார்ம்ட் எவ்ரிபடி. அங்க இருக்க குளிர் பிரதேசம் அவங்களை எல்லாம் எழுப்ப வச்சு 4:30 மணிக்கு எழுந்துருங்க, 4:30 மணிக்கு இல்ல 4 மணிக்கு எழுந்துட்டு பஞ்சகச்சம் உடுத்திட்டு குடுமி எல்லாம் வச்சுட்டு எல்லாம் ரெடி. ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாததுக்கு இருந்தவங்களை எல்லாம் அவர் ரெடி பண்ணிட்டார். அங்க இஸ்காங்கிற நிறுவனம் வேணா, அவங்க கிட்ட பணம் நிறைய இருக்கு, வழி தெரியாது. சுனந்தா தேஜ் ஏதோ பேசுறீங்களா? மியூட்ல இருங்க. சோ வந்து அங்க வந்து அந்த இது இஸ்கான் ஆரம்பிச்சுட்டார், கோயில் எழுப்பி அது இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். சோ அது என்ன அர்த்தம்னா, அங்க பணம் இருந்ததே தவிர வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாம இருந்தாங்க. நமக்கு இங்க இந்தியால இப்ப அந்த டைம்ல எப்படி இருந்ததுன்னா, பணம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி ஆதிக்கத்துல இருந்தோம். 300 ஆண்டு இங்கிலீஷ் பீப்புள் வர் ரூலிங் அஸ். பணம் ரொம்ப கம்மி அப்பெல்லாம், ரொம்ப ஃபியூ பீப்புள் வர் பெரிய ஜமீன்தார்னு சொல்லலாம். பாக்கி எல்லாரும் பண கஷ்டத்தை தான் இருந்தா. ஆனா ஆன்மீகம் இருந்தது இங்க. அங்க அப்படி இல்லை, பணம் இருந்தாலும் ஆன்மீகம்னால என்ன தெரியாம இருந்தா. அப்ப அங்க போயிட்டு இவர் வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லி கொடுத்து ஒரு இஸ்கான்கிற நிறுவனத்தையே ஆரம்பித்து வைத்தார். அப்புறம் செப்டம்பர் 69ஆம் ஆண்டில் ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாத இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க்கில் வீட்டு விருந்தினராக வந்தார். ஏன்னா அங்க வந்து தெரிஞ்சவெல்லாம் யாரும் கிடையாது. யாரோ ஆசிரியர் வரீங்களா, சரி 10 நாளைக்கு எங்க வீட்டுல தங்குங்க, அதான் எடுத்தா சரி இன்னொருத்தர் சொல்லுவா எங்க வீட்டுல வாங்கன்னு. எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடப்பட்டவங்க. அங்கெல்லாம் என்னன்னா ஃபாரின்லயே அது வந்து இட்ஸ் கோல்டு பிரதேசம். ஏன்னா நான்வெஜ்ல எப்படின்னா சூடு, இட் கிவ் சம் ஹீட் டு த பாடி, அதனாலதான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அது வந்து அவருக்கும் ஒன்றும் சரியாகாது. ஏன்னா அவர் வந்து நைவேத்தியம் பண்றவர் எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. 10 நாளுக்கு அப்புறம் வேற ஒருத்தர் சொல்லுவாங்க, ஓ எவ்வளவு நாளைக்கு தான் இவரை சாமிஜியை வச்சுட்டு நம்மளும் சாப்பிட முடியாம, நான்வெஜ் அவருக்கும் கொடுக்க முடியாம கஷ்டமா இருக்கேன்னா அப்புறம் வேற ஒரு வீட்டுக்கு போவார். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு அவர் போயிட்டு இருந்தார். சோ முதல்ல இவருக்கு வீட்டுலதான் வீட்டு விருந்தினராக வந்தார். அப்புறம் தி பீட்டில்ஸ், அப்ப அந்த காலத்துல என்னன்னா பேண்ட் வாத்தியம், இப்ப எல்லாம் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பாடுறவர் எல்லாமே சேர்ந்து ஒரு குரூப்பா ட்ரூப் மாதிரி பண்ணி அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு பாடுவாங்க. சோ அது வந்து தி பீட்டில்ஸ் சொல்லிட்டு ஒரு பேண்ட் நேம். அதுல வந்து குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன் அவர் தான் பாடகர். அவரோட தலைமையில தான் எல்லாம் அந்த பேண்டே இருந்தது. அப்புறம் ஹி வாஸ் வெரி மச் இம்ப்ரெஸ், ஆல்ரெடி அவர் ஃபேமஸ். அப்புறம் அவரோட பாட்டுல எல்லாம் அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டு, ஓஹோ என்ன அழகா இருந்தது கிருஷ்ணா இயக்கம் உங்களோட எல்லாம் இவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா எல்லா பாட்டுலயும் அவர் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு ஆரம்பிச்சுட்டார். அப்ப இன்னும் மக்கள் ஜாஸ்தியா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இஸ்கான்ல வந்து ரெக்கக்னைஸ் ஆயிடுது. ஏன்னா பெரிய ஆளு அவர் வந்து ஒரு தூண்டுதலா இருந்து அவர் ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆகி மெனி பீப்புள் ஜாயின்ட். அவர் வந்து தி பீட்டில்ஸ் உடனான அவரது சந்திப்பு குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன் தமது இயக்கத்தை உலகம் முழுவதும் செல்ல வழிவகுத்தது. அவருடைய ஃபாலோவர்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இட் வாஸ் டோட்டலி ஒரு இதாயிடுது. அவரது தெய்வீக அருள் அபைச்சரம் பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்கள் ஆகும். நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். பாகவதம் என்ன, பகவத்கீதா என்ன, நிறைய இருக்கு. நீங்க உங்களுக்கு யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ போய் வாங்கலாம். ஆனா இந்த லெவல்ல வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்ல எனக்கு புக்கு வாங்க பிடிக்கும், எனக்கு படிக்க பிடிக்கும்னா தாராளமா வாங்கலாம். நம்ம இஸ்கான் மங்களூர்லயே கொடுக்கும். சும்மா இது போட்ட பிறகு நம்ம வீட்லயே கொரியர் வரும். இல்ல நான் பக்கத்து இஸ்கான்ல போய் வாங்குறேன்னா தாராளமா வாங்கலாம். இல்ல நான் புக்கு வாங்க வேணாம்னா நோ ப்ராப்ளம். ஆன்லைன்ல நீங்க இங்கிலீஷ்ல படிக்கலாம், தமிழ்ல ஆன்லைன்ல இல்ல, வேற லாங்குவேஜஸ்ல எல்லாம் இருக்கு. அப்ப நம்ம தமிழ் வாங்கணும்னாக்கா ஒரு புக்கா மெதுவா வாங்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து அவர் என்னது அபைச்சரம் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா பயணம் 65ல இருந்து 77 வரைக்கும் அவர் வந்து 12 வருஷத்துல உலகம் முழுவதும் 12 முறை 25 நாடுகள் விஜயம் செய்தார். என்னெல்லாம் நாடுகள் நமக்கு சில பேர்லாம் தெரியவே தெரியும். இதெல்லாம் நாட்டுல இருக்க இந்த இது என்னது வேர்ல்ட்ல இருக்கானே நமக்கு பேரு தெரியாது. எஸ்பெஷலி எனக்கு தெரியாதது எதுனா எங்க பார்த்தேன்னா ஏதோ ஒன்று பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் அது பார்த்தேன்னா பிலிப்பைன்ஸ், ஃபிஜி ஐலாண்ட்ஸ், மொரிஷியஸ், இதெல்லாம் கேட்டதுதான். ஆனா எது எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அவர் போயிட்டு கோயிலையே எழுப்பிட்டார். நாட் ஓன்லி மக்களை வந்து இது என்னது கிருஷ்ணா கான்சியஸ் பண்றது மாத்திரம் இல்லாம கோயிலே எழுப்புறதுக்குள்ள, ஏன்னா பக்தர்கள் தான்
பக்தர்கள் சங்கம்னாலும் அவங்களெல்லாம் பணம் கொடுத்து அழகா கோயிலே எழுப்பி, ஏன்னா அவங்களுக்கு வேணும் ஒரு கோயில்னு ஒரு இடம் வேணும், எங்களுக்கு பக்தி பண்றதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தார். ஸோ ஒரு இடத்துக்கும் போய் 12 வருஷத்துல அவர் வந்து பெரிய சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டார். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னாக்கா இஸ்கான் மங்களூர் குலாய்ங்கிற இடத்துல இருக்கோம். முகவரி என்னது? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில், நேதாஜி நகரா, முடப்பேட்டு, குலாய். அது எங்க இருக்குன்னா மங்களூர்ல இருக்கு, கர்நாடகால இருக்கு. அது வந்து நம்ம இஸ்கான் மங்களூர் ஹெட் யார் நடத்துறாங்கன்னாக்கா அவரது கருணை நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. அவர் என்ன படிச்சிருக்காருன்னா பிடெக் ஃப்ரம் ஐஐடி கான்பூர். நேற்று கூட ஏதோ வாட்ஸ்அப்ல பார்த்தேன், எல்லாம் மோஸ்ட் ஆஃப் த டாப் பொசிஷன்ல இருக்கிறவங்க இந்த இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாம் ஐஐடி. அது ஐஐடி பாம்பேன்னு வந்தது. ஸோ ஐம் ஃப்ரம் பாம்பே, அதனால எனக்கு அந்த அந்த மெசேஜஸ்லாம் நிறைய வரும். ஸோ ஐஐடிலாம் அந்த அது உள்ள நுழையிறதே பெரிய இது இல்லையா, ரொம்ப கஷ்டம். இந்த காலத்து குழந்தைகள்லாம் 4 வருஷமா 5 வருஷமா படிப்பா, அப்பதான் உள்ளே நுழைய முடியும். நீட் எக்ஸாமா என்னோ எக்ஸாம், இல்ல ஜியா என்னோ எக்ஸாம் கொடுப்பாங்க, ஜி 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 எக்ஸாம், ஜேஇ. அப்புறம் அது பாஸ் ஆறதே கஷ்டம். அப்புறம் அதுல உட்காந்து படிக்கிறதும் அதை விட கஷ்டம். இதெல்லாம் முடிச்சுட்டு நல்லா படிச்சு வெளியில வந்து நல்ல ஒரு ஜாபும் கிடைச்சு, ஐடி கம்பெனில ஜாபும் கிடைச்சோன்னா ஏதோ அவருக்கு வந்து திருப்தியே ஆகல. இன்னும் சரியில்லை, ஐ எம் நாட் ஃபீலிங் ஹாப்பி. இவ்வளவு படிச்சு இவ்வளவு வேலைக்கு போயிட்டு நல்லா கை நிறைய சம்பளம், பட் he was not feeling happy. யங் ஏஜ், ஓகே, 20-25 வயசுக்குள்ள அவருக்கு அந்த ஒரு விரக்தியை வந்துட்டு, 26-27 வயசுல வேண்டா போறோம் விட்டு விடலாம்னு சொல்லிட்டு இஸ்கான்ல போக ஆரம்பிச்சுட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு தலையெல்லாம் அழிச்சு குடுமையெல்லாம் வச்சுட்டு, நான் இனிமே வந்து இஸ்கான்ல வந்து இதுதான் நைஷ்டிக பிரம்மச்சாரி, அவர் கல்யாணம் எல்லாம் ஆகல, இஸ் அ நைஷ்டிக பிரம்மச்சாரி. அவர் தான் இப்ப நம்ம இஸ்கான் மங்களூரை நடத்தி வர. ஸோ அவருக்கு ஒரு பெரிய கும்பிடு, ஏன்னா அவர் இந்த மாதிரி பாதை அமைத்து கொடுத்தாரு எல்லாருக்கும். கோவிட் வந்த சமயத்துல எல்லாரும் பகவத்கீதா படிக்கணும், எப்படி போறது. முன்னாடிலாம் அவரோட அங்க ஒரு கிராமம் தான் அது, ஒரு மாதிரி இட்ஸ் நாட் இன் த மெயின் சிட்டி. அங்க வரைக்கும் போய் எல்லாம் எவ்வளவு பேர் தான் போக முடியும், அங்க இருக்கிற மேபி லோக்கல்ஸ் மேபி கோயிங். இப்ப நம்ம வெளியூர்ல இருந்தெல்லாம் இவ்வளவு பேர், நம்ம ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கோம், எல்லாருக்கும் எப்படி தெரியும்னாக்கா பிகாஸ் ஆஃப் கோவிட். ஸோ கெட்டது வரும்போதும் கூட அதுலயும் ஒரு நல்லதை நம்ம கண்டுபிடிச்சு வி ஷுட் டு இட். இது பாகவதத்திலே வரும். கலியுகத்துல எல்லாம் கெட்டதுதான் நடக்குமா, ஆனா ஒன்னே ஒண்ணு நல்லது என்னன்னாக்கா பகவான் நாமத்தை சொன்னாலே நமக்கு முக்தி கிடைக்கிற நிலைமைக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து நம்ம கலியுகத்திலயும் ஏதோ நல்லது என்னன்னாக்கா பகவான் இடத்தில் போகலாம், நமக்கும் போகலாம், ஒன்லி பகவான் நாமத்தை எடுத்தாலே போறோம் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து இவர் தான் நாமனிஷ்டா தாஸோட அவருடைய என்னது பிரெயின் சைல்டு. இதெல்லாம் எப்படி நம்ம ஒரு இது மாதிரி படிப்பு மாதிரி வச்சு நம்மளெல்லாம் முன்னுக்கு கொண்டு போறோம். ஸோ அவருக்கு ஒரு நன்றி சொல்லி இப்ப நம்ம வந்து பகவத்கீதைக்குள்ள போகலாம். பகவத்கீதை ஒரு இதிகாச நூல். என்னது, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் அளிக்கும். பிரச்சனைன்னு ஏதாவது இருக்குனாக்கா நமக்கு சொல்லவும் முடியாது, தெரியும் ஆனா வெளியில சொல்றா போல ஒன்றும் இல்லை அப்படின்னா மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும். அப்புறம் ஆன்மீக அகராதி, இது வந்து ஆன்மீகமா நமக்கு என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நமக்கு அதுல ஆன்சர் கிடைக்கும். இதை படிச்சால் நமக்கு என்னது, லைஃப்ல உத்வேகம், இன்னும் வாழணும், இன்னும் நல்லா வாழணும். ஏதோ வாழ்ந்தோம், டெய்லி சாப்பிட்டோம், டெய்லி தூங்கினோம், டெய்லி வேலைக்கு போனோம், அந்த மாதிரி இல்லாம ஒரு நாளும் we are looking forward to இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு என்ன பண்ணலாம், ஒரு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நமக்கு. ஓகே, ஸோ வரவேற்பு, உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. நம்ம ஒரு ஸ்டெப் வச்சாதான் ஒரு முன்னாடி போயிட்டே போகலாம் இல்லையா. அந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சிருக்கோம், 18 days கோர்ஸோட முதல் படி. இந்த படியில மாத்திரம் நம்ம வந்து சரிக்கு இல்லை இங்கேயே உட்காந்துடலாம், இன்னும் பாதை ரொம்ப பெருசா இருக்கு, அதெல்லாம் முடியாதுன்னா நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ வாட் வி ஹேவ் டு டூ, ஃபர்ஸ்ட் பாதை கஷ்டமா தான் இருக்கும், 2வது பாதை போகலாம், 3வது பாதை அப்படி போக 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 பின்னாடி பார்த்தா இவ்வளவு ஏறி வந்துட்டேன்னா அப்போ நமக்கு ஒரு கிக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, பார்த்தா இன்னும் நிறைய இருக்கும். பட் நமக்கு அந்த உத்வேகம் வந்துடும், இவ்வளவு நான் கடந்து விட்டேன், இனிமே என்ன போகலாம்னு சொல்லிட்டு நம்ம உத்வேகத்தை நம்ம போயிட்டே இருப்போம். சோ கீதையின் தியானத்தால் இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவான் கீதையை வந்து பகவத்கீதையை நல்லா தியானம் பண்ணி நம்ம வந்து பாதையை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. அவர் டெய்லி பகவத்கீதை படிச்சிருந்தார். ஆனா பண்ணின வேலை என்னது, he was a நேஷனல் லீடர். எப்படி சுதந்திரம் வாங்கணும் அதுலதான் இது நாட்டம் இருந்தது. அப்போ அவர் வந்து பகவத்கீதை படிச்சார். அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா அவருக்கு ரிப்ளை கிடைச்சது. ஒரு பிரச்சனை, ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையை எதிர்கொள்றார். அதுல எல்லாம் டெய்லி வாஸ் கெட்டிங் சம் ரிப்ளை. அவர் என்னமோ படிப்பார், அது அந்த ஆசிரமத்தை படிச்சோன்னே அவருக்கு இன்னைக்கு ஐ காட் மை ரிசல்ட், எனக்கு தெரிஞ்சு கொடுத்து இன்னைக்கு நான் எப்படி டீல் பண்ணணும் அது தெரிஞ்சு போயிடுது அப்படின்னு. அவர் வந்து அந்த மாதிரி அகராதியாக கருதப்பட்டது. மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். நாட் ஓன்லி இந்தியால மாத்திரம் இல்ல, நிறைய மெனி சயின்டிஸ்டா இருக்கட்டும், மெனி பீப்புள் ஹவ் ரெட். இதுல வந்து மகாத்மா காந்தி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் போட்டிருக்காங்க. மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். தட் இஸ் வாட் ஹி ஹஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ட்.
ஓஹோ! அப்படியா? அப்ப நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு 1 நாள்ல 2 நாள்ல வராது. சரி 1 மாசம் 18 டேஸ் ஃபுல்லா பண்ணேன். அப்போ எனக்கு ஒண்ணும் புரியலன்னா, புரியாது. நம்ம இன்னும் அந்த பிளாட்ஃபார்ம்க்கே வரலையே. அவங்க பல வருஷமா படிச்சிருக்காங்க. இப்ப நம்மளும் என்ன பண்ணணும், இது வந்து எல்லா மாசமும் நடக்கணும். இது இப்போ 54வது மாசம். அப்ப அவரு இன்னும் நான் அடுத்த மாசம் இருக்கும். 55. அப்புறம் அடுத்த மாசம் இருக்கும். 86. சோ இது போயிட்டே இருக்கும். அப்ப எல்லா மாசம் நம்ம வந்து இத அட்டெண்ட் பண்ண அந்த டிகாக்ஷன்ல எப்படி விழும் இல்லையா தெரியல. காப்பி டிகாக்ஷன்ல போட்டு தண்ணி ஊத்தினா டகடகான்னு விழுந்தா அது ஒரு இது இருக்காது. எசன்ஸ் வராது. அது அப்படி சொட்டும். டிராப் பை டிராப். இது எப்போ டிராப் ஆயி எப்போ விழுறது அப்படின்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நெறைய இந்த டிகாக்ஷன் கலெக்ட் ஆயிருக்கும். அதுபோல தான் நம்ம மைண்ட்ல என்னது பகவத்கீதா படிக்க தான் வந்து அதுக்குள்ள ஒரு எசன்ஸ் இறங்கும். சோ அந்த எசன்ஸ் தான் நமக்கு வந்து வாழ்க்கைய வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். ஓகே ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர் யாரு? சயின்டிஸ்ட். அவரும் என்ன பிரமிச்சார். நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை இவ்வாறு படைத்தார். இவர் ஒரு லெபரட்டரியில பண்ணினார், அதை கண்டுபிடிச்சேன், இதை கண்டுபிடிச்சேன்னு சொல்றார். ஆனா நான் வந்து பிரபஞ்சத்தை பார்க்கும்போது இந்த மேகங்கள் என்ன, அந்த மலைகள் என்ன, அந்த நதிகள் யாரு கிரியேட் பண்ணா? இல்ல என்னது தோண்டி தண்ணியை பாய்ச்சி இந்த மாதிரி எல்லாம் பண்ணலையே. மலையெல்லாம் இப்படி செதுக்கி செதுக்கி எல்லாம் பண்ணலையே. இதெல்லாம் எப்படி வந்தது? கிரகங்கள் பூமி எல்லாம் எப்படி சுத்துறது? எந்த கொக்கில ஹேங் பண்ணி இப்படி சுத்துறாங்க? அதே ஆர்பிட்ல சுத்துறது. அதே கணக்கு. அதே 24 மணி நேரத்துல ஒரு சுற்று சுற்றுதான். 24 மணிக்கு இப்படி வந்து ரெவல்யூஷன் ஃபுல் ரொட்டேஷன் மாத்திரம் இல்ல ரெவல்யூஷன். அப்போ ஒரு வருஷம் ஆகுது. இந்த கணக்குல யாரு போட்டா எப்படி அதே இதுல போயிட்டு இருக்கு? நம்ம ஒரு கார் ஓட்டுறோம்னாலும் கூட ஒரு லேன் இன்னும் ஃபாஸ்டா போறோம். இன்னைக்கு மூடு இருக்கு கொஞ்சம் காலியா இருக்கு அந்த லேன்ல போலாம் நம்ம போவோம். ஆனா இவரோட எல்லாம் அதே ஸ்பீடு தான். அதே இதுலதான் போகும். யாரு இதெல்லாம் இயக்குறா அப்படின்னு நான் பகவத்கீதை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்கும்போது எல்லாமே மிக பிரமிப்பாக இருக்குன்னு. சோ இதெல்லாம் ஆல் திங்கர்ஸ் இல்லையா? ரொம்ப அவருக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்து பிரமிப்பா இருக்கு. ஓகே. இப்ப வந்து ஏன் இஸ்கானின் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி. இப்ப நம்ம என்ன பெயர் போட்டிருக்கோம் இதுக்கு? வெறும் பகவத்கீதா கிடையாது. இப்ப நீங்க மார்க்கெட் போனீங்கன்னா பகவத்கீதால நிறைய இருக்கும். நிறைய புஸ்தகம் இருக்கும். எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும். இப்ப சப்போஸ் நானே எனக்கு நல்லா சான்ஸ்கிரிட் தெரியும். நல்லா ஒரு என்னது ஐ நோ ஈச் அண்ட் எவ்ரி வேர்ட் அண்ட் கிராமரும் தெரியும்னா நான் கூட எழுதிடலாம். பகவத்கீதை உரையெல்லாம் எழுதி இதுதான். பட் அது வந்து எவ்வளவு ஹவு ஸ்ட்ராங் தட் கண்டென்ட் வில் பி நமக்கு தெரியாது. அது வந்து படிக்கலாமா இல்லையான்னு கூட தெரியாது. சோ நம்ம எப்படி இஸ்கான்ல எப்படி பேர் போட்டிருக்கான்னு உண்மை பகவத்கீதை உள்ளது உள்ளபடி ஆஸ் இட் இஸ். இங்கிலீஷ்ல பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். ஆஸ் இட் இஸ் எப்படின்னா என்னது எப்படி கடவுள் சொன்னாரோ அதையே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கும் பகவத்கீதையில என்ன இருக்குனாக்கா பகவான் சொன்ன வார்த்தைகளோடு என்ன அவர் அர்த்தத்தை சொன்னாரோ அதுதான் இருக்கும். சோ உடைந்த கேபிள் மூலம் இப்போ சார்ஜ் பண்றோம் இல்லையா மொபைல் எல்லாம் சார்ஜ் பண்ணும்போது எங்கேயா கிராக் இருந்தா நம்ம கண்ணு தெரியும். அப்போல இருந்து நான் குத்தி வச்சிருக்கேன். அது என்ன சார்ஜே ஏற மாட்டேங்கிறது. மொபைல்ல ப்ராப்ளமா கார்ட்ல ப்ராப்ளம் மெயினா கார்ட்ல இருக்கலாம். ஏன்னா அது மடங்கி மடங்கி போகும் இல்லையா அந்த மாதிரி. சோ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. அது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அதே போல் கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையின் மூலம் அப்படின்னா இது ஆச்சாரியர்கள் மூலம் கிருஷ்ணர் யார்கிட்ட சொன்னார்? பிரம்மாவுக்கு சொன்னார். பிரம்மா அவருடைய பிள்ளை நாரதருக்கு சொன்னார். அப்புறம் நடுவில் நிறைய பேர் இருக்காங்க. வரும் உங்களுக்கு அடுத்த சாப்டர்ல எல்லாம் வரும். அந்த மாதிரி ஆச்சாரியர்கள்ட்ட சொல்லி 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 இவர் 32வது ஆச்சாரியர் யாரு? நம்ம ஸ்ரீல பிரபுபாதாட்ட வந்து அவரோட இப்ப முன்னாடி ஆச்சாரியர் சொன்னமே பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவர் அது 31 30 அப்படி பின்னாடி பார்க்கணும். இப்ப இவர்கிட்ட இருந்து நம்ம படிக்கிறோம். எப்படி படிக்கிறோம்னா புஸ்தகம் வழியா. ஏன்னா இந்த ஆச்சாரியர் சொன்னதுனால புஸ்தகம் வெளியிட்டு இருக்கார். இவரோட வழிகாட்டுதல்ல அந்த புஸ்தகத்தை தான் வச்சு நம்ம எல்லாம் படிச்சுட்டு சோ ஒழுங்கு வரிசை உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். இப்ப அவரோட போதனைகள் எப்படி படிக்கிறோம் நம்ம கிருஷ்ணரோட போதனைகள் கிருஷ்ணர் சொன்னது எல்லாம் இந்த மாதிரி சங்கிலி தொடர் மாதிரி நம்ம படிச்சுட்டு வரோம். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருட காலம் ஆகும். ஒரு 1 இயர் நீங்க கண்டினியூஸா 365 டேஸ் படிச்சாதான் 365 நாளைக்கு ரெகுலரா வந்து 1 ஹவர் படிச்சாதான் ஒரு மாதிரி புரியும். ஆனா நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. எல்லாரும் ஃபாஸ்ட் லைஃப்ல இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி நமக்கு ஃபாஸ்ட் லைஃப். ஆனா அப்ப நம்ம என்னது நம்மளோட சாமர்த்தியத்துல அது எவ்வளவு படிக்கலாம். அட்லீஸ்ட் டெய்லி இந்த 18 டேஸ் கோர்ஸ் டெய்லி வர பார்க்கணும். அந்த 18 டேஸ் கோர்ஸ்ல அந்த இது அந்த 1 ஹவர் உட்காடுறோம் 1.5 ஹவர்ஸ் உட்காடுறோம்னா அது நல்லா கான்சென்ட்ரேஷனோட பண்ணினா புரியும். ஆனா ஒரு மாசத்துல எல்லாம் புரிஞ்சு போயிடுமா? அதுவும் டவுட் தான். அப்ப திரும்பி அடுத்த மாசம் நம்ம இதுக்கெல்லாம் ஃபீஸும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. அப்படி ஜஸ்ட் கிவ் அவர் டைம். சரி 6 மணிக்கு சௌரியம் இல்ல ஏதோ இந்த மாசம் வந்துட்டேன் அடுத்த மாசம் சௌரியம் இல்லைன்னா 3 மணி இருக்கு. இதே சாப்டர் 3 மணிக்கு ஒரு மாதாஜி எடுப்பாங்க. இல்ல 3 மணியே நான் இல்ல 7 PM ஒரு மாதிரி 7 PM இல்ல அதுவும் கஷ்டம்னா 9 PM 9 மணிக்கும் இருக்கு. சோ 4 கிளாஸ் போயிட்டு இருக்கும். இது வந்து அடல்ட்டுக்கே 4 கிளாஸ் இருக்கும். அதே போல குழந்தைகளுக்கு 2 கிளாஸ். இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் இருக்கு. உங்க வீட்டு பசங்களை எல்லாம் கூட அனுப்பலாம். சோ இது வந்து முறையாக ஆய்வு செய்ய இது 1 வருட காலமாகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது.
ஆனா அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்தும். சும்மா என்ன சொன்னார், என்ன கேட்டுட்டார், அது மாத்திரம் நமக்கு புரியுமே தவிர புரிஞ்சுக்கலாமே தவிர அதுக்குள்ள என்ன கண்டென்ட் இருக்கும், வெரி ஸ்ட்ராங் கண்டென்ட் இருக்கும் அதுக்குள்ள. தோண்டி பார்த்தாதான் தெரியும். மேலோட்டமா பார்த்தாலாம் புரியாது. ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறோம்னா ஓகே, பட் அது அந்த புரிதல் கிடையாது, இன்னும் நிறைய இருக்கு. அப்போ படிக்க படிக்க படிக்கதான் அது தெரியும். சோ குறிக்கோள் என்னது நம்மளோட? கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்துதல். திரும்பி திரும்பி இதை படிச்சு அதுக்குள்ள உள்ள அர்த்தங்கள்லாம் என்ன இருக்குன்னு படிக்கணும். ஓகே, அப்போ குரு பரம்பரை. குரு பரம்பரைனா என்னது? ஒழுக்கத்தின் தொடர்ச்சியின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக கிருஷ்ணரின் செய்தி வர வேண்டும். இந்த ஆச்சாரியர் ஸ்ரீ ஜெகநாததாச பாபாஜி மகாராஜா இவருக்கு சொன்னார். பக்தி வினோத தாக்கூர் இவருக்கு சொன்னார். கௌரகிஷோரதாசா இவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்லி, இவரோட சீடர் நமக்கு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபதத்தை சொல்லி அவர் புத்தகம் அச்சிட்டதுனால நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். The message of Krishna must come via an unbroken chain of டிசிப்ளிக் சக்சஷன். குரு சிஷ்யா அந்த பரம்பரை தான் வரணும். டிசிப்ளிக்னா டிசைபிள். இப்ப நம்ம இப்ப பிரபுபதம் இல்லை இருந்தாலும் பிரபுபதன் யார் படிச்சிருக்காரு? அவருடைய அருள் ஜெயபதாக்க சுவாமி இருக்கார். இப்போ கொஞ்சம் உடல் நிலை சரியில்லை, வயசாயிடுச்சு, அவர் இருக்கார். இவர்கிட்ட இருந்து இவர் நம்ம சென்டர் ஹெட் யாரு? அவருடைய அருள் நாமநிஷ்டாதாஸ் பாபுஜி. இவர் படிச்சுட்டு இவர் எகின் ஒரு சென்டரா ஆரம்பிச்சு நம்ம எல்லாம் நீங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட் பண்றாங்க. இவெல்லாம் சிக்ஷா குரு. எஸ், இப்ப நம்ம இப்ப பகவத்கீதைக்குள்ள நுழையலாம் மெதுவா. இது ஃபர்ஸ்ட் டேனால அந்த மாதிரி ஒரு ப்ரிஃபேஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஓகே, பகவத்கீதையில என்ன மெயினா டாபிக் பார்க்க போறோம்? ஒரு 5 டாபிக் தான் பார்ப்போம். என்னது? ஈஸ்வரா, தட் இஸ் கடவுள். கடவுள் யாரு? கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணா கடவுள், அது பார்க்க போறோம். இரண்டாவது என்னது? ஜீவன்னா இருக்கு உயிர்வாழி. யாரெல்லாம் உயிர்வாழி? ஒரு ஈச்சி, ஒரு என்னது காக்கா, சின்ன ஒரு புழு பூச்சி, பெரிய திமிங்கலம், பெரிய ஒரு யானை, எல்லாம் ஒரு பிளான்ட், ஒரு மரமா இருக்கட்டும், எல்லாமே உயிர்வாழி தான். அவளை பத்தியும் நம்ம படிக்க போறோம். உயிர்வாழிகளை பத்தி படிப்போம். அப்புறம் பிரகிருதி, இயற்கையில என்னெல்லாம் இருக்கு? மேகம், மலை, நதி, காற்று, ஆகாயம், இதை பத்தியும் நம்ம படிப்போம். பொருள் இயல்பு அப்படின்னு. அப்புறம் காலம் தெரியும் இல்லையா? இந்த காலம்னா அது மாறுறதே, காலம் தான் மாறிண்டே வருது. ஸோ வினோ போன வருஷம் எப்படி இருந்தோம் நம்ம? உடலே மாறிண்டு வருது. போன வருஷம் ஒல்லியா இருந்தவங்களாம் இப்ப குண்டா இருந்தவங்களாம் ஒல்லியா இருப்பாங்க. அது காலம் சுழற்சியில எல்லாம் மாறுபடும். காலம் என்றுமே காலம் மாறிண்டே இருக்கும். அதுதான் எப்பவுமே நித்தியம் அப்படின்னு. ஸோ அந்த நேரக்காரடி அதை பத்தியும் படிப்போம். கர்மனா செயல்கள். என்ன செயல் பண்றோம்? நல்ல செயலா, தீய செயலா, இல்லை பகவானை நோக்கி செய்யறோமா? இதுதான். இந்த 5 இதை பத்தி தான் இன்னும் டீப்பா போய் இதுதான் கண்டென்ட் இருக்கும். இதை பத்தி தான் நம்ம படிப்போம். சோ மகாபாரத குடும்ப மரம். இப்ப எல்லா வீட்லயும் இப்போ ஃபேமிலி ட்ரீன்னு பண்ணி வைக்கிறாங்க இல்லையா? இதுலயும் ஒரு சின்ன குட்டியா ஃபேமிலி ட்ரீ பார்த்துடலாம். மகாபாரதா ஃபேமிலி ட்ரீ என்னதுன்னா, வியாசதேவருக்கு அவருக்கு 3 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. திருத்தராஷ்டிரர், பாண்டு, விதுரர். விதுரரை பத்தி நம்ம அதிகமா படிக்கிறது இல்லை இங்க பகவத்கீதால. திருத்தராஷ்டிரர் பிறவி இது கண் பார்வை இல்லாம பிறந்தார் அவர். அப்புறம் பாண்டு, இவர் தான் மூத்தவர். பாண்டு தான் மூத்தவரா பிறந்தவர். அப்ப பாண்டோட புத்திரர்கள் பேரு பாண்டவர்கள். ஆனா இவர் சின்ன வயசுலயே இறந்துட்டார். அப்ப இது பசங்க பாண்டவர்கள்லாம் சின்ன வயசுலயே அப்பா இல்லாம தான் வளர்ந்துருக்காங்க. இது பெரியப்பாவோட இது ஆதரவுல தான் வளர்ந்தாங்க. இவர் என்னன்னாக்கா, இந்த பசங்க எல்லாம் சின்னவாளா இருக்காள். ஏன்னா அண்ணா இறந்து போயிட்டார். இப்ப அந்த சின்ன பசங்களை எப்படி ராஜா ஆக்குறது? சரி, அப்ப அது வரைக்கும் நான் ராஜாவா இருக்கேன் அப்படின்னு. ஆனா அவருக்கு கண்ணு தெரியாது. திருதராஷ்டிரர் இருக்கார். அவருடைய புத்திரர்கள் பின்னது கௌரவர்கள். இப்ப அப்படி பார்த்தா இப்பெல்லாம் இது குரு வம்சத்து குழந்தைகள் தான், எல்லாருமே கௌரவர்கள் தான். இருந்தாலும் ஒரு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு பாண்டுவின் புத்திரர்கள் பாண்டவர்கள், திருத்தராஷ்டிரன் புத்திரர்கள் கௌரவர்கள். எல்லாருமே ஆனா கௌரவர்கள் தான். இதுதான் சின்ன ஃபேமிலி ட்ரீ பார்த்தோம். இப்ப இறைவன் நம்மிடம் பேசுவாரா? நம்ம தான் கேட்டுட்டே இருக்கோமே, அதத்தா இதத்தா, பணம் தா, ஒரு நிம்மதி தா, ஏதோ ஒண்ணு கேட்டுட்டே இருப்போம். ஆனா பகவான் நம்ம கிட்ட பேசுறாரு. எது மூலமா? பகவத்கீதை மூலமா நம்ம கிட்ட பேசுறா. அப்ப அதனாலதான் சொன்னேன், ஒரு ஸ்லோகத்திலயும் ஒளிஞ்சிருக்கும். அது நம்ம சாமர்த்தியமா நம்ம எடுத்துக்கணும். அதுல என்ன அர்த்தம் இருக்கு, நான் அதுல இருந்து என்ன எடுத்துக்கணும், என்ன எடுத்துக்க கூடாது, அதுவும் இருக்கும். வாட் வி ஷுட் நாட் டேக், நம்ம என்ன எடுத்துக்கணும் அதுவும் இருக்கும். ஸோ நம்மளோட இன்டெலிஜென்ஸா நம்ம பார்க்கலாம். மொத்தம் எவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கு? 700 ஸ்லோகம் இருக்கு. அதுல மேக்சிமம் பேசுனது கிருஷ்ணர் தான். 574 ஸ்லோகம் அவர் தான் சொல்லி. ஏன்னா அவர் தான் பதில் அளிக்கிறார். அர்ஜுனா இஸ் கன்ஃபியூஸ்ட். அர்ஜுனா கேள்வி கேட்போம், பதில் 4. இப்ப நானே இவ்வளவு கிளாஸ்ல எவ்வளவு நீங்க பேசுனீங்க, எவ்வளவு நான் பேசினேன், நானே தான் பேசிட்டே இருக்கேன் இல்லையா? அந்த மாதிரிதான் யாரு ஏதோ எக்ஸ்பிளைன் பண்றாங்களோ அவங்கதான் நிறைய பேசுவாங்க. அப்ப கிருஷ்ணர் தான் நிறைய 82% அவர் தான் பேசியிருக்காரு. அப்புறம் அர்ஜுனன் கேள்வி எல்லாம் உள்ளே 84 ஸ்லோகம் தான். அவர் ஸ்லோகம்னா சான்ஸ்கிரிட் இல்லையா? அதனால ஒரு ஸ்லோகம் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதாவது கன்வர்சேஷன் எல்லாமே அவங்க பேசுறது எல்லாமே அந்த காலத்துல சான்ஸ்கிரிட் தான் இருந்தது. இவர் 84 கொஸ்டின்ஸ் இல்லை, அவர்
என்னது அந்த வாக்கியம் சொன்னார். அதுக்கு பகவான் வந்து பதிலளித்தார். சஞ்சயன் இவர் யாரு? இந்த திருத்தராஷ்டிர மகாராஜா, கண்ணில்லாத மகாராஜா இருக்காரு, அவருக்கு ஒரு ஹெல்ப்பர். என்ன நடக்கிறதுன்னு இவருக்கு வந்து ஒரு ஞானம், ஒரு இது இருக்கு, ஒரு இஸ் பிளஸ்ட் வித் வந்து ஒரு அங்க ஒரு இடத்தை பத்தி நினைக்கணும்னா அந்த நினைச்ச பார்த்தா போறோம், அங்க என்ன நடக்கிறதுன்னு அவருக்கு அப்படியே மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ ஈ கேன் எக்ஸ்பிளைன் பெட்டர். சோ அந்த வந்து இப்ப இந்த 4 பேர் தான் இருக்காங்க. திருத்தராஷ்டிர மகாராஜா ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டார். முதல் ஸ்லோகம் ஆஃப் பகவத்கீதா, அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். சஞ்சயன் வந்து நடுநடுல பேசுவார், இவெல்லாம் நடக்கிறத பத்தி எல்லாம் சொல்லிட்டு இவரும் சில வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவார். அதனால 41 தான் இருக்கு. சோ வந்து இப்ப பகவத்கீதா மனநிலையெல்லாம் எனக்கு அந்த சீன் எப்படி இருக்கு பார்க்கலாம். சோ அர்ஜுனனின் கலக்கமும் மாயையும் தோற்றமும் கிருஷ்ணனின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இது எல்லாமே ஒரு டிராமா தான். சூத்திரதாரி யாரு? கிருஷ்ணா. கிருஷ்ணா நினைச்சா என்ன வேணா பண்ணுவார். இவரை மனக்கலக்கம் கொண்டு வரணும்னு வர வச்சு அவருக்கு என்ன புரிதல் வரணும், நீ இன்னும் வந்து ரொம்ப இதா இருக்குப்பா, ரொம்ப ஒரு கோழையா, ரொம்ப ஒரு இதா இருக்க, என்னது சென்சிட்டிவா இருக்கா, மேக் யூ ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி அவரை ஸ்ட்ராங் பண்றார். இந்த என்னது 45 நிமிஷம் தான் இவங்க பேசினதே. 40 நிமிஷத்துல அவர் அவ்வளவு ஸ்ட்ராங் பண்ணிட்டார். இனிமே நீ என்ன வேணா சொல்லு கிருஷ்ணா, ஐ எம் ரெடி. ஏன்னா சூத்திரதார் யாரு? பெஸ்ட் டைரக்டர் தான் கிருஷ்ணா. அவருக்கு அதுதான் வேணுமா இருந்தது. கிருஷ்ணன் நினைச்சா அது நடக்கும். சோ அவர் அந்த மாதிரி வந்து ஏற்பாடு எல்லாமே கிருஷ்ணரால தான் இது பண்ண முடிஞ்சது. அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பேசணும், நான் இதை சொல்லணும், நீ கேட்கிற போல கேட்கணும். இதனால பல மக்கள் நமக்கு வந்து பயனடைவாங்க. நம்மள மாதிரி இல்லாட்ட நமக்கு எல்லாம் எப்படி பகவத்கீதா கிடைச்சிருக்கும். சோ இதெல்லாமே பகவானுக்கு ஒரு இதுதான், விளையாட்டு மாதிரி அவர் வந்து ஒரு நாடகம் நடத்தி பகவத்கீதை சொல்ல வச்சு அர்ஜுனா வந்து கேட்டிருக்காரு. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அதை அனைவரின் நலனுக்காகவே. ஹரே கிருஷ்ணா. சுந்தரமாலிங்கம் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, ஏதாவது சொல்லணுமா? ஓகே, சரியாம ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்கன்னா சுனந்தா மாதாஜி நீங்க லோவர் பண்ணலாம். அவருக்கு ஏதாவது பேசணும்னு இருந்ததுனாக்க பேசலாம். இல்லாட்டா நம்ம டவுட் எல்லாம் நம்ம வந்து கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் கூட நம்ம சொல்லலாம். ஓகே, அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை, இஸ் அன்ஏபிள் டு டிசைட். என்ன எடுத்துன்னா போருக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஓகே, இந்த சீன் என்னன்னா 2 அணிகள் நிக்கிறாங்க, நடுவுல ரதம் போகணும். அப்ப போகும்போது இவர் அர்ஜுனன் சொல்றேன், எனக்கு வந்து எதிரணியில யார் இருக்காங்க, என்னோட ஒப்போனன்ட் யாரு, அவங்க என்ன தகுதி, அவங்க யார் தான் இருக்காங்க, எவ்வளவு பேர் தான் இருக்காங்க தெரியும், கௌரவர்கள் தான் இருக்காங்க, அதே கசின்ஸ் தான் இருக்காங்க தெரியும், அவருக்கு துணை போறவங்க எல்லாம் யாரு, அது வந்து அந்த இது அணி எனக்கு பார்க்கணும், ஹவு ஸ்ட்ராங் தே ஆர் அப்படின்னு. நார்மலி நம்ம எப்பவும் அப்படிதான் இல்லையா, நம்மளுடைய எதிராளி எப்பவும் நான் தோத்துடுவேன் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எதிராளி எவ்வளவு ஸ்ட்ராங், அவர் எவ்வளவு ஸ்ட்ரென்த்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் we will be prepared. அப்ப சரி, இப்ப நீ ஒரு காரியம் பண்ணு கிருஷ்ணா, எனக்கு இந்த தேரை வந்து எதிரணியில கொண்டு போய் நிறுத்துன்னு. கிருஷ்ணா எங்கேயாவது ஒரு கார்னர்ல நிறுத்திருக்கலாம் இல்லையா. அவர் வேணும்னு என்ன பண்றாருன்னா, அவ தாத்தா இருக்கிற இடம், குரு இருக்கிற அவங்க எல்லாம் சூழ்ந்து இருக்கிற அந்த இடத்துலயே போயிட்டு அந்த ரதத்தை இழுத்துன்னு போறார். அங்க நின்னு பார்த்தோன்னே இவருக்கு குழப்பம் ஆரம்பிச்சுட்டு, அது வரைக்கும் நல்லா தைரியமா இருந்தோமோ, அந்த என்ன வேற ஏதோ ராஜாக்கு முன்னாடி அவன் இவன் தானே, ஓ ஜிஜுபி, நான் பாட்டுக்கு அவனுக்கு ஈஸியா நான் கொண்டு விடுவேன்னு சொல்லிட்டு அவருக்கு தோணி இருக்கும். இல்ல, அந்த மாதிரி நீ நினைக்க முடியாது, உனக்கு நல்ல ஒரு மனக்கலக்கத்தை நான் உண்டாக்கணும், புரியணும் நீ என்ன பண்ற. அப்ப வேணும்னே அவரோட குரு, அவருடைய இது என்னது தாத்தா, அவருடைய மெயின் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, இது கசின்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. அங்க நின்னோடனே அவருக்கு வந்து சந்தேகம் வந்துட்டு, சுச்சு இவங்கள எல்லாம், ஏன்னா இவர் பெரிய வில்லாளியாச்சு. அர்ஜுனன் இஸ் அ கிரேட் ஆர்ச்சர். ஒரு அம்பை எய்தா போறோம், டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நம்ம 100-200 பேர் அப்படியே விழுந்துருவாங்க, நிறைய நம்பர் இருக்கும். சோ அவ்வளவு பெரிய ஒரு இது ஷூட்டிங் அவருக்கு வந்து அந்த இது இருக்கு. அப்ப அவர் வந்து இவ்வளவு பேர் இறந்துடுவாளே, என் தாத்தா எனக்கு ரொம்ப பெட்டு, என்னை எடுத்து வளர்த்தினுவார், ஆஹா இது எப்படி அம்பை எய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்த அந்த குரு என் முன்னாடி நிக்கிற, இவாளும் இறந்து போயிடுவாங்களே, நான் எப்படி இந்த சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு அவர் மனக்கலக்கத்தை கொண்டு வர்றார். அப்போ இஸ் அன்ஏபிள் டு டிசைட், தீர்க்கமற்ற தன்மையில கொண்டு வர. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. அப்போ கீதா மகாத்மியம், கீதா வந்து அவருடைய என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு அந்த கீதா மகாத்மிய ஸ்லோகாஸ்னே இருக்கும். சோ பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லா வித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். நமக்கெல்லாம் ஏதோ ஒரு இருக்கும், உள்ளூர மன கஷ்டம் இல்லாம இருக்காது. அது கஷ்டமா சொன்ன கஷ்டம். சில பேர் அதுக்கெல்லாம் காது மூக்கு வச்சு ஒரு பெரிய ஸ்டோரி பண்ணி கஷ்டம் சொல்லுவா, சில பேர் சொல்லவே தெரியாது. தட்ஸ் ஓகே, லைஃப் என்ன போயிட்டு இருக்கு அப்படிமாங்க. தட் டசன்ட் மீன் அவர் வந்து பெட் ஆஃப் ரோஸ் அது ஒண்ணுமே இல்ல ப்ராப்ளம், அப்படி கிடையாது. எல்லா ப்ராப்ளம் இருக்கும். ஆனா அது அப்படிதான்,
இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு அவர் இருப்பார். ஆனா எல்லாரோட மனசுக்குள்ள என்ன இருக்கும்? துயரங்கள் இருக்கும். ஆனா இந்த துயரங்கள் எல்லாம் அது பட்டு விடுபட்டு வரும். எது எப்படி? பகவத்கீதா நல்ல முறையாக பயிற்சி செய்தான். இவ்வாழ்வின் பயம் இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இப்ப நம்ம ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், டெய்லி சாப்பிடறோம், டெய்லி தூடுறோங்கிற போல டெய்லி என்னோ பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். என்ன ஒரு வாட் இஸ் எய்ம் அது தெரியாது, என்னோ பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளவுதான். அதுல இருந்து ஆன்மீகத்துல நம்ம போயிடுவோம். இந்த பகவத்கீதை படிச்சாலும் ஒரு ஆன்மீகம்னா என்னன்னு புரியும். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜன்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். ஏன்னா எல்லா எனி ஆக்ஷன் ஹஸ் காட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். நம்ம ஸ்கூல்லயே சொல்லி கொடுக்குறாங்க. என்ன செயல் பண்ணினாலும் அதுக்கு எதிர்ப்பதமா நமக்கு டெஃபினட்டா அதோட ரியாக்ஷன் கிடைக்கும். ஆனால் பகவானோட அருளால சின்ன சின்ன விஷயம், சின்ன இதெல்லாம் இருக்கும், அவருடைய அருளால அதெல்லாம் நெகேட் ஆயிடும். வேண்டாம் போட்டும், இவன் நல்லா பக்தி பண்றான், இதுக்கு போயிட்டு நம்ம அவனை கஷ்டப்படுத்துவானே, அதெல்லாம் போட்டும். நிறைய விஷயங்களை அவர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு மைனஸ் பண்ணிட்டே போறோம் நம்மளோட பாவத்தை எல்லாம். சோ அதனால அப்ப பகவத்கீதை நிறைய முறையாக படிக்கணும். அக்கறையுடன் ஆர்வத்துடன் பகவான் பேர்ல நம்பிக்கையுடன் படிச்சாதான் அது வரும் நமக்கு பகவானுடைய அருளால். அப்புறம் சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன. தோக்தான இது பால். யாரு? கோபால நந்தன, மாடு மேய்க்கும் பிள்ளை. சர்வோபனிஷதோ காவோ அப்படின்னா எல்லா உபநிஷதங்களும் போட்டு ஒரு பசு வடிவத்துல போட்டு, அந்த பசுவை யாரு கறக்கிறார்? மாடு மேய்க்கும் பிள்ளை, அதுதான் கிருஷ்ணர் கறக்கிறாராம். பார்த்தோ வத்ச. பார்த்தனாக்க பிரித்தாவின் மகன், குந்தியின் மகன். யாரு? அர்ஜுனன். அது பார்த்தோ வத்ச. அவர் தான் வத்சனா என்னது? காஃப், கண்ணுக்குட்டி. அவர் தான் அந்த பாலை குடிக்கிற முதல் கண்ணுக்குட்டி. அவர் தான் பகவத்கீதாவோட ரசத்தை அனுபவிக்கிறார். சுதீர் போக்தம் துக்தம் தி கீதாமிருதம் மகத். அப்புறம் அதை படிக்கிறோம் நம்ம எல்லாருமே இந்த அமிர்தத்தை நம்ம சுவைக்கிறோம். முதல்ல அர்ஜுனன் அந்த பாலை சுவைத்தாலும் இதெல்லாம் நமக்கும் இந்த பால் கிடைக்கிறது. நமக்கும் ஆனந்தமா we are all lucky enough to இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கு அப்படின்னு. சோ எல்லா உபநிஷத்துகளின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன், ஒரு பசுவை மாதிரி போட்டு எல்லாம் நிறைய உபநிஷத்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு கம்பைன்டு தான். இது சாரம், சம்மரி ஆஃப் ஆல் உபனிஷத் தான் பகவத்கீதா. இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன், அறிவு சான்றவரும் தூய பக்தரும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். யாரு? நம்ம எல்லாருமே அந்த மாதிரி வெரி லக்கி இனஃப் டு இந்த பகவத்கீதை பாலை நம்ம குடிக்க ஆரம்பிக்கிறோம் இன்னையில இருந்து. ஓகே, இப்ப அர்ஜுன விஷாதம் இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்டருக்கே வரும். இது என்னது? விஷாதனா ரொம்ப ஒரு கவலை, மனக்கவலை, அர்ஜுனனின் கவலை. அழகாதானே இருந்தார் இல்லையா, போர் புரியணும்னு சொல்லிட்டு அழகா ரதத்துல நீ வா கிருஷ்ணா, நீ தான் ஓட்டணும் எல்லாம் சொல்லி எல்லாம் வந்தப்புறம் எதிரணியில இவர் நிறுத்த ஆரம்பிச்சோன்னா எங்க நிறுத்தினாரோ அதுக்கப்புறம் இவருக்கு குழப்ப ஆரம்பிச்சுடுது. ரொம்ப கவலைப்படுறார். அத்தியாயம் 1 இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரே போர்க்களத்தில் 3 பேரின் வெவ்வேறு மனநிலைகள், 3 இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி இருப்பாங்க, அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அர்ஜுனின் படைகளை கவனித்தல். அர்ஜுனன் படைகளை எப்படி பார்க்கிறான், எந்த கண்ணோட்டத்துல பார்க்கறான் அப்படின்னு பார்க்க போறோம். போரிடாததற்கு அர்ஜுனன் கூறும் காரணங்கள். எல்லாம் ரெடியா போயிட்டு இப்ப எக்ஸாம் ஹாலுக்கு போயாச்சு, எல்லாம் எனக்கு தெரியும்னு பேப்பர் கையில வந்தோன்னு நடுக்கம் வரும். அப்பப்பா ஒண்ணுமே புரியலையே, எல்லாம் பிளாங்கா இருக்கு, மைண்ட் இஸ் பிகம் எம்டி. அந்த மாதிரி சில பசங்களும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவனும் போரிட வந்த உடனே இவர் இந்த எங்க ரதத்தை நிறுத்தினாரோ அந்த எதிர் அணியில பார்த்து விட்டு இவருக்கு ஒரே குழப்பம். அர்ஜுனன் நிறைய விஷயம் சொல்றான், என்னால போரிட முடியாது கிருஷ்ணா, கஷ்டம், இவங்களெல்லாம் கொல்லறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படிங்கிற. என்னது பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத பிரதமோऽத்தியாயः. பிரதமனா சான்ஸ்கிரிட்ல 1வது அத்தியாயம். பிரதமாத்தியாய அர்ஜுன விஷாத யோகः. அர்ஜுனனுக்கு ஒரு சோகமான அந்த இதைதான் நம்ம விவரிக்க போறோம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் இருக்கிறதுனால நான் எடுத்து விடுறேன். நாளையில இருந்து உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட், சுந்தர மகாலிங்கம் பிரபுஜி உங்களுக்கு ஸ்லோகம் படிக்கணுமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காளே, அவருக்கு தெரியாம ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கான்னு நான் லோவர் பண்ணிடுறேன். ஏன்னா அது gives ஒரு இம்ப்ரெஷன், யாரோ படிக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. நாளையில இருந்து நீங்க பாருங்க, உங்களுக்கு யாருக்கோ படிக்கணும்னாக்கா கேட்டேன். ஏன்னா இன்னைக்கு ஜாஸ்தி ஸ்லோகா கிடையாது. திருத்தராஷ்டிர உவாச்சன சொல்கிறார். யாரு பேர் சொல்கிறார்? திருத்தராஷ்டிரர் சொல்கிறார். யாரு திருத்தராஷ்டிரர்? இந்த பாண்டவர்களோட பெரியப்பா, அவர் கௌரவர்களோட அப்பா. பாண்டு புத்திரர், பாண்டு அண்ட் திருத்தராஷ்டிரன் சொன்னோம் இல்லையா, அந்த திருத்தராஷ்டிர மகாராஜா, கண்ணில்லாத மகாராஜா சொல்கிறார். என்ன சொல்றார்? தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயு யுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஸ்சைவ
கிம் அகுர்வத சஞ்சயா, சஞ்சயா என்ன செய்கிறாங்க? யாரு? தர்மக்ஷேத்திரங்கிற குருக்ஷேத்திரத்துல, குருக்ஷேத்திரம் இஸ் அ நேம். அந்த இடத்துல தர்மக்ஷேத்திரம் என்ன, தர்மத்தை நிலைநாட்டுற அந்த மாதிரி அந்த இடத்துல தர்மம் தான் ஜெயிக்கும். இதுதான் எது என்னது, ரைச்சியஸ்னஸ் வில் வின் சொல்லுவாங்க இல்லையா? யாரு தர்மத்துக்கு போராடுறாங்களோ அவங்கதான் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தர்மக்ஷேத்திரங்கிற குருக்ஷேத்திர இடத்தில் சமவேதா எல்லாரும் கூடி இருக்காங்களே, யுயுத்சவக எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் கூடி இருக்காங்களே, யாரெல்லாம் ஃபைட் பண்றதுக்கு. அதுல மாமகா என்னுடைய பசங்களும் பாண்டவாஸ் அப்படின்னா பாண்டு, என் தம்பி பாண்டுவின் புத்திரர்களும் சைவன அண்ட் ஆல்சோ இவங்க 2 பேரும் கூடி இருக்காங்களே. கிம் அகுர்வத்தா, கிம்னா என்ன செய்கிறாங்க அங்க? சஞ்சயா என்ன நடக்கிறது அங்க? எனக்கு ஒண்ணு சொல்லு. ஏன்னா இவனும் இங்கதான் உட்காந்துருக்கா, சஞ்சயன்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு இதால அவருக்கு தெரியும் என்ன நடக்கிறதுன்னு தெரியும். சோ திருத்தராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே? இதுல இருந்து என்ன தெரியறது இவருக்கு? பிரிச்சு பாக்குறார். இல்லாட்ட எல்லாரும் பசங்களும் நம்ம பசங்க தானே, அதுவும் அப்பா இல்லாத பசங்க, என் தம்பி பசங்க அப்பா இல்லாதக்கு இருக்காங்க. அந்த பசங்களும் என்னுடைய பசங்கன்னு அவருக்கு எண்ணமே கிடையாது. என்ன இருந்தாலும் பதவின்னு எல்லாம் வரும்போது, பணம் பதவி எல்லாம் வரும்போது நம்ம பசங்க தனிதான். அவங்க தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, கண்ணு மாத்திரம் குருடு இல்லை, எல்லாம் மனசுலயும் குருடு. என் பசங்க தான் ஜெயிக்கணும். உள்ளூர தெரியும் அவங்க எல்லாம் தப்பு பண்றாங்கன்னு. இருந்தாலும் அவர் பிரிச்சு பாக்குறாரு. பாண்டவர்களுக்கு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல லேண்ட் எல்லாம், ஆனா என் பசங்க ஜெயிக்கணும்னு அவருக்கு. அதனால பிரிச்சு பாக்குறாரு. அந்த கொஸ்டின்லயே அவரோட சொல்ற வார்த்தைகள்ல தெரிஞ்சுக்கணும். அதனால நம்மளும் பேசும்போதே தெரியும். பேசாய்க்கு இருக்கிறது வரைக்கும் அவன் பெரிய மகா புத்திசாலின்னு நினைப்போம். அவன் பேச ஆரம்பிச்சாதான் தெரியும் என்ன இவ்வளவு மகா முட்டாளா இருக்கான் அப்படின்னு. சோ அதனால இவர் பேச்சிலே தெரிஞ்சுபடுத்தி இவர் எவ்வளவு ஒரு கிரீடியா என்னுடைய மக்கள் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்துல பேசுறாரு. இப்ப தர்மக்ஷேத்ரா அது எல்லாரும் கூடி இருக்காங்க. இப்ப பால் பொங்குறது, பால் இருக்கு, அந்த பால் எல்லாம் இருக்கும் இல்லையா? பால் என்னெல்லாம் இருக்கு? ஆடை இருக்கும், வெண்ணெய் இருக்கும், நெய் இருக்கும், தயிரும் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம் அந்த பாலை வச்சிருந்து. அந்த மாதிரி இடத்துல எல்லாரும் கூடி இருக்காங்களே, அதுல நான் என்னுடைய பசங்க அப்படின்னா வெண்ணெயெல்லாம் கடைஞ்சா அது மாத்திரம் ரொம்ப வேல்யூபிளா இருக்குமே, அதை எடுத்துட்டு பாக்கி உள்ள தண்ணியை கொட்டி கலைஞ்சிடும். அது வேஸ்ட். அந்த மாதிரி பிரிச்சு பாக்குறது. இது எப்படி நம்ம பாலை பொங்க வச்சு அதை எப்படி பிரிக்கலாமோ, நல்லதையும் லெஸ் இம்பார்ட்டன்ட் திங்ஸும் நல்ல இம்பார்ட்டன்ட் திங்கா பிரிக்கலாமோ, அது போல இருக்கிற எல்லா மக்களும் கூடி இருக்கிற இடத்துல இவர் தன்னுடைய பசங்களை மாத்திரம் செப்பரேட் பண்ணி பாக்கி உள்ளவங்களை எக்கடுங்கட்ட போனா நமக்கு என்ன, இந்த மாதிரி அவர் நினைக்கிறார். கேமா குருவத்தை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு பாக்குறாரு. ஒரு அனாலஜி தான். 1.3 பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரியம் மகதீச்சமம் வியூடாம் திருப்பத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. அந்த எதிரநிலைவர் யாரு? இவர் திருத்தராஷ்டிர துரியோதன அவ என்ன குரு எல்லாரும் அவங்க பக்கம் தான், தாத்தாவும் அவங்க பக்கம். எல்லாம் என்ன ராஜாக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், ராஜாவோட வீட்டுல சாப்பிடுறோம், என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாம் தப்பு பண்றாங்க, இருந்தாலும் எதிர்த்து சொல்ல முடியாது. நம்ம உண்ட வீட்டுல நம்ம இரண்டகம் என்னதான் சொல்லுவீங்க, பழமொழி சொல்லுவோமே, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம இருக்கோம், என்ன பண்றது? எல்லாரும் குருமார்களும் சரி தாத்தாவும் சரி என்ன பண்றது, இவங்க எல்லாம் தப்பு பண்றாங்க, எடுத்து சொன்னாலும் புரியறது இல்ல. ராஜாவும் பேசாம இருக்கார், பிள்ளைகள் எல்லாம் திருத்துறது இல்ல. என்ன பண்றது? நம்மளும் சரின்னு போகதான் வேணும்னு இருக்காங்க எல்லாரும், வாய மூடின்னு சுப்புன்னு இருக்காங்க. அப்ப இவன் எடுத்து ஒரு மாதிரி கத்தி சொல்றான். உங்களுடைய எதிரணியில யாரெல்லாம் இருக்காங்க தெரியும் இல்லையா? அர்ஜுனன், உங்களுக்கு ரொம்ப பிரியப்பட்ட அர்ஜுனன் இருக்கானே, அவன் இருக்கான். உடனே மனசு மயங்கி, ஆஹா என்னுடைய அர்ஜுனன், அவனை எப்படி நான் எதிர்கொள்வேன்னு சொல்லிட்டு நீங்க அப்படி நின்னீங்கன்னா அவன் உங்களை கொலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அதனால பி கேர்ஃபுல், உங்க எனிமி யாருன்னு நீங்க நல்லா கவனிச்சுங்க. அதுல இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருப்பத புத்திரேன. திருப்பதன் சொல்லிட்டு இவர் சின்னவரா இருக்கும்போது திருப்பதனும் இவர் துரோணாச்சாரியரும் பால்ய சிநேகிதர், ஒரே இதுல படிச்சவங்க. அப்ப திருப்பதன் மகாராஜா குழந்தை, அவர் ராஜாவோட குழந்தை, இவர் ஒரு ஆச்சாரியரோட குழந்தை. அப்போ நேச்சுரலி ஆச்சாரியோட குழந்தை ஆச்சாரியரா இருப்பார் இல்லையா? பிராமணர் இதெல்லாம் சொல்லி இந்த வார்ஃபேர் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். ராஜாவோட பிள்ளை கடைசியில இந்த ராஜாவோட அரண்மனை அவர் கிடைக்கும், அவர் ஆட்சி புரிவார். அப்ப சின்ன வயசுல கேட்டுட்டாங்க, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா, நீ பெரியவன் ஆயிட்ட, நீ ராஜா அனுப்புற, எனக்கு பாதி கிங்டம் கொடுப்பேன். ஓ தாராளமா, யூ மை பெஸ்ட் ஃப்ரெண்ட். எல்லாம் நம்ம எல்லாம் பேசி கழிச்சது தானே தெரியுமே. நம்ம சின்ன வயசுல ஒரு ஸ்கூல் படிக்கும்போது பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு இருக்கும், அதெல்லாம் போயிட்டு ஹையர் கிளாஸ் வரும்போது வேற பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் போச்சு. ஆஃபீஸ் போது ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் போய் இப்போ இஸ்கான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கு. எல்லாம் விட்டு போயிடுது. அப்ப இவரு என்ன எடுத்துன்னா, திருப்பதன் அவன் ஒரு ராஜா ஆன அப்புறம் இவர் போய் கேட்கிற, நீ எனக்கு தரேன்னு சொன்னீங்க நாட்டை அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஐ டோன்ட் ரெக்கக்னைஸ் யூ, நான் தர முடியாது அப்படின்னு சொன்னோன்னு இவருக்கு ரொம்ப கோவம் சொல்றது. இவரை சரி இது பண்ண மாட்டேன் சொல்லிட்டு இவர் கங்கணம் கட்டி இவரை என்னது ஒரு சண்டையில இவரை கைதி பண்ணி கொண்டு வர்றார். அப்புறம் அந்த ஒரு இட்ஸ் அ பிக் ஸ்டோரி. ஓகே,
அது வந்து அப்ப அவருக்கு துருபதனுக்கும் ரொம்ப கோவம். என்ன நினைச்சுட்டு இருக்கார் இவர் வந்து என்னை வந்து துன்புறுத்தினார். நான் ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளை வந்து இவரை எதிர்த்து இவரை கொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு நான் வந்து என் பிள்ளையை பெற்று நான் வந்து வளர்த்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டத்யும்னன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துருபதன் யாருன்னாக்கா திரௌபதியோட அப்பா தான். அவருக்கு வந்து 2 பசங்க, திரௌபதி அண்ட் திருஷ்டத்யும்னன். இப்ப திருப்பதனுக்கும் இவரும் வந்து பாலிய சிநேகிதர். பெரியவன் ஆனப்புறம் திருப்பதனுக்கு வந்து இவர் பெரிய எனிமி ஆயிட்டார். அப்போ வந்து திருஷ்டத்யும்னன் இது அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி, அப்போ என்னது ட்ரைனிங் இவர்கிட்ட தான் அனுப்புறாரு. திருஷ்டத்யும்னன் அப்பெல்லாம் என்னது வார்ஃபேர் தானே இல்லையா, அம்பையே இருந்து. அப்ப இவர் வந்து அப்போ தெரியும் என்னுடைய ஃபர்ஸ்ட் எனிமி இவர் தான், துருபதன் தான். அவரோட புத்திரனை எங்கிட்ட வந்து படிக்க வந்திருக்கான். நோ, ஐ கேனாட் டீச் யூ அந்த மாதிரி எல்லாம் சொல்லலையாம். அதுக்கு நான் ஆச்சாரியரா இருக்கேன், யாரு வந்தாலும் நான் சொல்லி கொடுக்கறது தான் என்னுடைய வந்து கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறேன். எப்படி அம்பை பிடிக்கணும், எப்படி எய்யணும்னு. ஆனா இன்னைக்கு என்ன ஸ்டேஜ் வந்து கொடுத்தேன், அவனே எதிரணிலிருந்து நம்மளையே வந்து எதிர்த்து நிக்கிறான். அப்ப இவர் சொல்லி காட்டுறான், துரியோதனன் பெரிய உங்களுடைய பெரிய எனிமி, அந்த அவரோட பிள்ளை வந்தாலும் நீங்க பெரிய மனப்பான்மையோட வந்து சொல்லி கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு அவன் என்ன பண்றான், ஒரு நன்றி கடனா உங்க கூட இருக்கானா, இல்லை எதிரணியில பாண்டவர்கள் கூட நின்னுட்டு அந்த வியூடம் எல்லாம் அமைத்து அவன் உங்களையே எதிர்த்து நிக்கிறான். பாருங்க எவ்வளவு மோசமா இருக்காங்க. அப்ப வந்து தூண்டி கொடுக்குறான். இப்ப இவரா தாட்ல போயிட்டார், ஆமா கரெக்ட் தான், எது பண்ணாலும் நம்ம வந்து குற்ற உணர்வோடு இருக்கிற போல இவர் பண்ணிட்டார். என் ஆசிரியரை ஏதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான திருப்பதவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதா ஆணவத்துல பேசுறான். சோ ஒரே கட்சியில மூன்று எதிர் கண்ணோட்டம் பார்க்கலாம். ஒண்ணு பார்த்தோம், அர்ஜுனன் பார்த்தோம். அது வரைக்கும் தைரியமா இருந்தாலும் போர்க்களத்துல உள்ள வந்து எதிரணி பார்த்தோன்னு பிகேம் கன்ஃபியூஸ்ட். என்னாலும் சண்டை போட முடியாதுன்னு. அது பண்ணக்கூடாது. நம்ம லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். நான் தீர்த்துடுவேன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும், வந்து அதை தீர்க்கணும். என்னால் முடியும். யாரை வந்து நம்பணும், பகவானை நம்பி, பகவான் விட்ட வழி, நான் அவரை பகவானை சார்ந்து நான் வந்து எல்லாம் பண்ணுவேன். சோ அல்டிமேட்லி எனக்கு பகவான் தான் எனக்கு துணை புரியணும், நான் வந்து ஃபேஸ் பண்றேன். அர்ஜுன் கூட பகவான் இருந்தாரே, அப்போ அவருக்கு வந்து என்ன, என்னால முடியாது, ஏன்னா அவருக்கு தெரியல அவ்வளவா. ஹி வாஸ் நாட் நாலேஜபிள். நம்ம இன்னைக்கு அந்த இதுலதான் இருக்கும், நமக்கு தெரியாது பகவான் நம்ம கூட இருக்காருன்னு தெரியல நமக்கு. பகவான் பக்தி பண்ண நம்மளை விட்டு பகவான் போகவே மாட்டேன். நம்ம வேணா மறந்துடுவோம் பகவானை ஒரு நேரம், அவர் நம்மளை விட்டு போறதாவே இல்லை. அது இனிமே போக போக சாப்டர்ல பார்ப்போம். சோ அர்ஜுனோட குழப்பம் அது பார்த்தோம். திருத்தராஷ்டிரன் என்ன பார்த்தோம், என்னுடைய பசங்க என்ன பண்றாங்க, என் தம்பி பசங்க என்ன பண்றாங்க. அந்த தம்பியோ இல்ல, அந்த பசங்களும் நம்ம பசங்க தானே இல்லையா, நம்ம எப்படி பிரிச்சு பார்ப்போமா, கிடையாது. ஆனா அவருக்கு உள்ளூர் என்னன்னாக்கா, அவர் கண்ணு மாத்திரம் குருடு இல்லை, மனதளவுலயும் அவர் குருடா இருந்து என்னுடைய பசங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரிச்சு பார்த்துறாரு. அது அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. எல்லா மக்களும் நமக்கு சமம் தான். தப்பு இப்ப நம்ம ஆஸ் அ பேரண்ட் பார்த்தோம்னாலும், என் பையன் வந்து வேறாட்ட சண்டை போட்டான், தெரிய வந்து என் பையன் தான் தப்புனா நம்ம பையனை திருத்தணும். இல்ல நான் அதை எப்படி அவங்களுக்கு முன்னாடி சொல்றது, என் பிள்ளைக்கு மோசமா இருக்கும், எனக்கு தலை குனிவா இருக்கும், இல்ல எப்படியும் அவங்க பேர்ல பிளேம் போட்டுட்டு என் பிள்ளைய நான் காப்பாத்துறேன் அப்படின்னு, அது எல்லாம் தப்பு. அப்ப திருத்தராஷ்டிர மகாராஜா அந்த மாதிரிதான் பண்றேன். அது நம்ம பண்ணக்கூடாது. இதுல இருந்து நம்ம படிக்கலாம். துரியோதனன் எடுத்தறிஞ்சு பேசுறது எப்படி, ஆல்ரெடி இவங்க வந்து வீக் மைண்டடா வேற வழி இல்லாம இருக்காங்க இங்க. அந்த ஆள்கிட்டயே வந்து குருட்ட வந்து நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்தீங்களே, எதிரணியில நின்று உங்களையே எதிர்த்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்தி ஒரு மாதிரி வந்து இன்சல்ட் பண்ற வழி எல்லாம் பேசுறேன். அந்த மாதிரி நம்ம யார்கிட்டையும் பேசக்கூடாது. ஆல்ரெடி அவங்க துன்பப்பட்டு இருக்காங்க, அதுலயே நம்ம திரும்பி அதை தூண்டி துருவி ஒரு எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா அது இஸ் ஆல்சோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சோ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். நம்ம வந்து இதுல நம்ம லைஃப்ல என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்ப தெய்வீக சங்குகள் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 7-10 நிமிஷம் தான் முடிச்சோம். ஏன்னா அது நிறைய ஸ்லோகா இருக்கு, ஆனா எல்லாம் பேர்கள், நான் ராஜா பேர்கள், தாத்தா அப்படி இப்படிலாம் பேர் இருக்கும். இப்ப தெய்வீக சங்குகள் பேர்லாம் இருக்கு. 15-16 பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரஹ. விருகோதரனா பீமனுக்கு பேரு விருகோதரா, பீமகர்மா. இல்ல பீமனுக்கு அவரோட கையில விருகோதரா. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்திரோ யுதிஷ்டிரஹ நகுல சகதேவச்ச சுகோஷமணி புஷ்பகோ. இதுல என்னது, பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்ற சங்கம் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் தனஞ்சய. அவர் வந்து அர்ஜுனன் தனஞ்சய அர்ஜுனனோட பேரு, தனத்தையும் வெல்பவன் அப்படின்னு. சோ அர்ஜுனன் தேவதத்தம் என்ன சங்கையும் பெருந்தீனி காரணமான வீர தீர சாகசங்களை புரிபவனுமான யாரு, பீமன். அழகா சாப்பிடுவார், நல்ல பெரிய ஆளா இருப்பார். சோ அந்த பீமன் பவுண்ட்ரம் என்ற சங்கையும், எங்க போச்சு பீம கர்மா பவுண்ட்ரம் தர்மம் மகாசங்கம். அவர் எனும் அச்சமூட்டும் குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர் அனந்த விஜயம்ங்கிற அந்த சங்கையும்
நக்குலன் சகதேவன் சுகோஷம் மணி புஷ்பக என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன் பெரும் மறைஞ்சிருக்கு. ஓகே, சோ இது என்ன, இப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, கிருஷ்ணர் கிட்ட என்ன சங்கம் இருந்தது? பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் கையில சங்க பேர் என்னது? தேவதத்தம். யுதிஷ்டர் கையில அனந்த விஜயம், பீமன் கையில பவுண்டரம், நக்குலன் கையில சுகோஷம், சகதேவன் கையில மணி புஷ்பகம். இது மாத்திரம் புரிஞ்சுட்டா போதும். ஒண்ணும் இல்ல, பைஹாட்லாம் பண்ணணும்னு கிடையாது, ஜஸ்ட் இந்த ஸ்லோகத்துல இருக்கு அது சொன்னோம். சுகோஷானாம் ஹிருதயானி வியதாரயத். ஹிருதயம்னா என்னது? நொறுங்கித்தான் இதயங்கள். அந்த சங்கு முழங்குற சத்தம் கேட்டு யாரு மனசு குறுகுறுக்கிறதோ அவங்களுக்கு தான் வந்து பயம் இருக்கும். ஏமா எப்படி சொல்லுவோம் இல்லையா, ஒரு பழமொழியெல்லாம் இருக்கேன். சோ அந்த மாதிரி யாரோட மனசு குறுகுறுக்கிறது? எதிரணிக்காரங்க தெரியும் நம்ம எல்லாம் அட்டூழியம் பண்றோம், ஆனாலும் ஆனப்படை நிறைய இருக்கு, இந்த படை நிறைய இருக்கு, ஆட்படை நிறைய இருக்கு, குதிரைப்படை இருக்குன்னு நாங்க போர் புரிய வந்திருக்கோம். ஆனா நமக்கு தெரியும் நம்ம ஃபெயிலியர் தான், நம்ம இதெல்லாம் ஒண்ணும் ஜெயிக்க போறதுன்னு அவங்களுக்கே தெரியும். அப்போ அவங்க அவங்க வந்து மனசுல ரொம்ப பயந்துட்டாங்க. ஹிருதயானி வியதாரிகத் நபஷ்ச பிருத்திவீம் செய்வ துமுலோ அபியனுநாதயன். பல்வேறு சங்கொலிகள் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியின் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருத்தராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயிடும். அப்படின்னா வாட் எக்ஸாக்ட்லி இஸ், அவ்வளவு பயந்துட்டாங்க அவங்க. இந்த சத்தம் எல்லாம் கேட்டுட்டு ஒரு மாதிரி சிலிப்பு வந்து அவங்க வந்து பயந்துட்டாங்க. இனிமே ஆச்சு, நம்ம எண்ட் இஸ் நியரிங், அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. 5 காரணங்கள். அர்ஜுனன் போரில் வந்து போர் புரியாததற்கு அவன் 5 காரணங்கள் சொல்றார். இதெல்லாம் ஒரு ஸ்லோகால போட்டுருக்கு. நம்ம இவ்வளவு டீட்டெயிலா இந்த லெவல் பார்க்க போறது இல்ல. எல்லாம் டீட்டெயில் நம்ம வந்து 2வது லெவல் தான் பார்க்க போறோம். செகண்ட் லெவல் போனா ஒவ்வொரு ஸ்லோகம் பிச்சு பதறி எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்கு மீனிங் எல்லாம் பார்க்க போறோம். ஆனா லெவல் 1ல சொல்லி 1 hour கோர்ஸ் தான். அதே இன்னைக்கு வந்து ஜாஸ்தியா எடுத்து நம்ம முடிச்சிடுவோம். இன்னும் ஒரு 5 minutes முடிச்சிடுவோம். அவருக்கு என்னன்னா இரக்க குணம். நான் வந்து இதை எதிரணியிலுக்கு நான் பெரிய வில்லாளி, நான் ஒரு 50 அப்படின்னா டக்கு டக்கு டக்குனா விழுந்துட்டே இருப்பாங்க. இவ்வளவு பேரை நான் கொன்னுடுவேனே, பாவம் இல்ல அவங்க எதிரணியில இருக்காங்க கரெக்ட், பட் எனக்கு என்ன ஒரு அதிகாரம் இருக்கு அவங்க எல்லாம் கொல்றதுக்கு? ஈவிரக்கம் அதெல்லாம் நல்ல குணம் தான் இல்லையா? இரக்க குணம் நல்ல குணம், தெய்வீக குணம், அது அவர்கிட்ட நிறைஞ்சிருக்கு. அப்புறம் இன்பம் இல்லை, இவங்களெல்லாம் கொலை பண்ணி எனக்கு ஒரு ராஜ்யம் படைச்சா அதுல என்ன எனக்கு சந்தோஷம்? எல்லா மக்களெல்லாம் நான் அழிச்சுடுவேன், அப்புறம் நான் ராஜ்யத்துல உட்கார்ந்துருப்பேன், இதுல எனக்கு ஒன்றும் சந்தோஷம் இல்லை அப்படின்னு. அப்புறம் பாவம், எவ்வளவு பெரிய மகா பாவம். ஒரு எறும்ப கூட நம்ம வந்து கொலை பண்ணக்கூடாது, அதுல பாவம் கிடைக்கும்னா இவ்வளவு மக்களை வந்து நம்ம இறக்க வைக்கிறோம். அப்ப எவ்வளவு பேர் விதவையா போயிடுவாங்க, எவ்வளவு பேருக்கு அப்பா இல்லாம ஆயிடுவாங்க, அனாதையா ஆயிடுவாங்க. இதெல்லாம் பெரிய பாவம் பண்றேன் நான் அப்படின்னு நினைக்கிறேன். குடும்ப மரபுகள். குடும்ப மரபுனா என்னன்னா, பிரபுபாத ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. ஒரு வீட்டுல வந்து பெரியவங்கன்னு இருக்கணும். என்னதான் அவங்களுக்கு காது கேட்கல கண்ணு தெரியலனாலும் அவங்க இருந்தாதான் வந்து வீட்டுல ஒரு மாதிரி சிஸ்டமேட்டிக்கா நடக்கும். நம்ம எப்ப வேணா எதுக்கலாம், எப்ப வேணா மாலுக்கு போகலாம், எப்ப வேணா பிக்சர் போகலாம், என்னத்த வேணா சாப்பிடலாம், இந்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு வீட்டுல பெரியவங்கன்னு இருந்ததுன்னா என்னன்னா சிஸ்டமேட்டிக்கா சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த நாள், இந்த கிழமை, இன்னைக்கு இது எடுக்காதீங்க, இது பண்ணாதீங்க, இன்னைக்கு கோயில் போகணும், எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அது போல எல்லாம் கரெக்டா நடக்கும். ஆனா அவங்களே வந்து எதிரணியில வந்து சண்டைக்கு நிக்கிறாங்க, அவங்கள எல்லாம் நான் இறக்க வச்சுட்டேன்னா அந்த குடும்பத்துல பெரியவங்களே இருக்க மாட்டாங்களே, குடும்ப மரபுகள்லாம் போயிடுமே அப்படின்னு இவருக்கு ஆதங்கம். இந்த மாதிரி சொல்றாரு. அதனால தீர்மானமின்மை. அதனால நான் என்ன பண்றது எனக்கு புரியல கிருஷ்ணா, சண்டை புரியணுமா வேண்டாமா, நீ சொல்ற சண்டை போடு அப்படின்னு எதிரணியிலே சொல்லிட்டாங்க. வேற வழியே கிடையாது, ஒரு குண்டூசி நிலமும் கொடுக்க மாட்டோம், போர் புரி, ஜெயிச்சு காட்டு, அப்புறம் நாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அஸ் அ க்ஷத்ரி என்ன பண்ணணும், சேலஞ்சை ஏத்துக்கணும். எனக்கு மனசும் இல்ல, நான் ஏத்துக்கவும் வேணும்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு தீர்மானமின்மையில இருக்கார். இதெல்லாம் நம்ம ஸ்லோகால படிக்கலாம் அடுத்த லெவல்ல. சோ ஆனா என்னதுன்னாக்கா, இந்த எல்லாருமே ஜெயிக்கிற ஒரு அறிகுறிகள் தெரியறது. 9 வெற்றியின் அறிகுறிகள். அது இடம் என்னது? தர்மக்ஷேத்திரம். தர்மத்துக்கு வேண்டி அவங்க போராடுறதுனால இவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, அது ஒரு அறிகுறி. 2வது என்னது? தெய்வீக தேர். இது அக்னி தேவன் வந்து அர்ஜுனன் கொடுத்தது. அது ஒரு ஸ்டோரி இருக்கு. அதுல வந்து அவர் கிஃப்டா அவ ஏதோ இது பண்ணினால ஹி ஹெல்ப் அக்னி தேவர். அப்ப அக்னி தேவர், என்னோட பரிசா நான் உனக்கு ஒரு தேர் தரேன். அது அந்த தேர் வந்து 5 குதிரைகள் இருக்கும். இப்போ குதிரைனாலே ஒரு குதிரை இப்படி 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 சைட்ல தான் போகும். செஸ் விளையாடுறவங்களுக்கு தெரியும். அந்த 5 குதிரை எப்படி போகும்? ஒரு இது இடத்துல பிச்சு பிச்சுன்னு போகும். ஆனா அந்த மாதிரி இந்த குதிரைகள்ல எப்படின்னா, நீ எந்த முக்கன் கார்னர்ல கொண்டு போனாலும் அவங்க போய் அவங்க வந்து பண்றதுக்குள்ள இது இருக்கும். வெரி குட் என்னது, இந்த போர் புரியறதுல தேர்ச்சி பெற்றவங்க இந்த குதிரைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்திருக்காரு ஒரு கிஃப்டா. அக்னி தேவன் கொடுத்த தெய்வீக தேர். அப்புறம் என்னது? கப்பித்வஜா. கப்பினா குரங்கு, துவஜம்னா இது பிளாக். அப்ப அந்த ஒரு குரங்கு அப்படின்னா என்னது? ஹனுமான் தான். ஹனுமானே அந்த இதுல இருக்காரு. இதுல எல்லாரும் கொடி நாட்டுவாங்க இல்லையா, அந்த இதுல இருக்காரு. ஹனுமான் இருக்காரு. என்னது? வெற்றி நிச்சயம். கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டு போயிட்டு கண்டுபிடிச்சுன்னு வந்து விடுறாரு இல்லையா. அப்போ ஹனுமான் இருந்தா அந்த வெற்றி அண்டர்ஸ்டுட், இது வெற்றி தான் அப்படின்னு.
அப்புறம் தெய்வீக சங்குகள் இப்ப பார்த்தோம் அதோட பேர்லாம், அந்த சங்குநாதம் இது எல்லாமே வந்து ஒரு அறிகுறி தான் அவங்க எல்லாம் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு. அப்புறம் காண்டிவா, இந்த போவன் ஆரோ வச்சிருக்காரு, அது யாரு கொடுத்தது? வருணதேவன். அது ஒரு ஸ்டோரி இருக்கு. இப்ப வருணதேவன் பரிசு அளிக்கிறார். இந்த காண்டிவா அவனுக்கு எப்பவுமே அதுல இருந்து அன்லிமிட்டெட், நீங்க வந்து அம்பு எதுண்டே இருக்கலாம். ஒன்னு அம்பு எடுத்து அப்புறம் எங்கிட்ட ஸ்டாக் இல்ல அந்த மாதிரி கிடையாது, வந்துட்டே இருக்கும். அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துட்டே இருக்கும். நீ வந்து அது வந்து அதுவும் உனக்கு வந்து துணை புரியும் சொல்லிட்டு அதையும் வச்சுருக்காரு. அப்புறம் தியக்த ஜீவிதா, அந்த இடம் என்னது? போர்க்குளத்துல வந்து இறக்குறவங்க எல்லாம் வீர மரணம் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இப்ப நம்ம சாதாரணமா இருக்கும் வீட்டுல இருந்தோம்னாக்கா, மேல் உலகத்துக்கு போனா கீழ் உலகத்துக்கு போனான்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் கணக்கு பார்க்கணும். ஆனா அந்த இடத்துல இறக்குறவங்க கண்டிப்பா அவங்க வந்து மேல் உலகத்துக்கு போவாங்க. தியக்த ஜீவிதா. ஏன்னா ஜீவனையே என்னது லைஃபே பணையம் வச்சுன்னு அவங்க வந்து சண்டை போடுறாங்க. அப்புறம் மோக்ஷதா ஏகாதசி, அந்த ஏகாதசி என்னது? மோக்ஷதா ஏகாதசின்னு வரும். அதான் நம்ம கீதா ஜெயந்தின்னு நம்ம கொண்டாடினோமே அது. அந்த நாள்லதான் இது வந்து போர் புரிய ஆரம்பிச்சாங்க. இட்ஸ் அ வெரி ஆஸ்பிஷியஸ் டே. எல்லா ஏகாதசியும் ஆஸ்பிஷியஸ் தான். இது வந்து மோக்ஷதா, அந்த அந்த டைம்ல இறக்குறவங்க எல்லாருமே மோட்சத்துக்கு போயிடுவாங்க. மோட்சம்னா மேலுலகம், மோட்சம் கிடைத்து திரும்பி வந்து பிறவி எடுக்க மாட்டார்கள், அந்த மாதிரி ஒரு கிடைக்கும். அப்புறம் பாக்யலட்சுமி, லட்சுமி தேவியே இருக்கா. எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்க லட்சுமி தேவி இருப்பா. எங்க மார்பத்திலேயே மார்பிலேயே வச்சுருப்பாரு. அவ சொல்லிட்டா, நான் உங்களை விட்டு போறதா இல்லை, நான் உங்க மார்பிலேயே உட்கார்ந்துட்டு இருப்பேன். என்ன மாத்திரம் வழிபட்ட நான் வர்றது டவுட் தான். ஏன்னா நான் கிருஷ்ணரை கூட தான் இருக்கேன். கிருஷ்ணரை வாங்க சொன்னா நான் கிருஷ்ணர் போற இடத்துக்குலாம் நானும் வருவேன். இப்ப என்ன அர்த்தம்னா, லட்சுமி தேவி இருக்கிற இடத்துல நல்ல செழிப்பும் பணம் விரயம் இல்லாம நல்ல ஒரு இதா இருக்கும். ஒரு லட்சுமி தேவியா இருக்கான்னா கிருஷ்ணர் இருக்காரு, கிருஷ்ணர் மார்பிலே இருக்காரு. அப்புறம் ரிஷிகேஷா, கிருஷ்ணரே இருக்கார். ஒரு கடவுளே நம்ம பக்கத்துல இருக்கும்போது என்ன நமக்கு தோல்வின்னு வருமா என்ன? கண்டிப்பா வராது. இதெல்லாம் ஒரு அறிகுறி பாண்டவர்கள் ஜெயிப்பார்கள் அப்படின்னு. ஆயிடுத்து, எல்லா ஸ்லோகம் ஆயிடுத்து. இப்ப நம்ம முடிச்சுடுறோம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோ அத்தியாய. முதல் அத்தியாயம் முடிஞ்சுடுத்து. அப்போ செகண்ட் நாளைக்கு என்ன பார்க்கணும்? நாளைக்கு தான் ஆக்சுவலி பகவத்கீதா ஆரம்பிக்க போறது. ஓகே, அதுவும் என்னது ஷார்ட்டா தான் ஆரம்பிக்கும். ஆனா மெயின் இம்பார்ட்டன்ட் இது. இன்னைக்கு ஒன்லி யார் இருந்தாங்க, சங்கு பேரு, அது எல்லாம் தான் பார்க்கணும். அர்ஜுனின் 5 கேள்விகளுக்கு கிருஷ்ணரின் பதில்கள். 5 கேள்வி கேட்கிறார், கிருஷ்ணருக்கு பதிலாம் சொல்லுவார். ஒரு சாப்டர்லயும் வரும், இவர் கொஸ்டின் கேட்கறதும் இவர் ஆன்சர் பண்றதும் இருக்கும். ஆன்மாவை பற்றிய அறிவு. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வந்து ஆத்மானா என்னன்னு படிக்க போறோம் நாளையில இருந்து. ஞான யோகம், புத்தி யோகம், சாங்கிய யோகம் என்றால் என்ன, இதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். சித்ததிர் முனி என்பவர் யார், அதை பத்தியும் பார்ப்போம். ஏன் சித்ததிர் முனின்னு அவருக்கு ஏன் பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம். ஓகே, சோ பஞ்சதத்துவ மந்திரம். இப்ப நம்ம இது ஜபம் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு தான் சொல்லணும். இது எல்லாமே கிருஷ்ணரோட அவதாரங்கள் தான். அது இந்த இதுவும் வந்து இன் பிட்வீன் 7th 8th சாப்டர் நான் சொல்றேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. முடிச்சு விடலாம். எல்லாருக்கும் ஜெய ஜெயகார் பண்ணிட்டு கிளாஸ் எண்ட் பண்ணலாம். எல்லாருமே ஜெய சொல்லலாம். ஓகே, வாஞ்சா கல்பத்தருபிய இது வந்து என்னது? வாஞ்சா கல்பத்தருபிய என்னதுன்னா, உங்களுக்கு வைஷ்ணவர்களுக்கு நமோ நமக, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நமஸ்தே, நமஸ்காரம். அதுதான் இந்த ஸ்லோகா. வாஞ்சா கல்பத்தருபிய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்தகி எல்லாரும் சொல்லுங்க. கோட்டி பக்த பிருந்தகி கீழ பிரபுபாத் கி எல்லாம் நான் லவுட் நல்ல சத்தமா நல்ல இதா சொல்லுங்க. நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் கி, ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி, ஸ்ரீ चैतन्य महाप्रभु, भगवदगीता और भागवत ग्रंथों की, श्री राधा गोविंद की, अयोध्या श्री रामलल्ला की, அவரந்து குடும்பம் और प्रेमानंदी हरि हरि. Thank you so much. யாரோட ஒன்னும் சரியில்லை பாண்டியன்